ஹரே கிருஷ்ணா. ஒரு சின்ன மங்களாச்சாரம் அடையலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சலாமி பூதலே स्वयंभूतहतामायं तदा शिववतीयं हे कृष्णा करुण सिन्धे दीनबन्धे जगत्पदे राधा कांता नमस्तुते अपराञ्जन गौरंगी राधे वृन्दानेश्वरे आलोकदेवी प्रियमानी हरिप्रिये पाञ्चकल्पतराय कृपसिन्धुये बस भावनीये वैष्णवियो नमो नमः। श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ஓம் ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. நீங்க அத்தியாயம் 15, அதாவது ரொம்ப அழகான அத்தியாயம் இது. புருஷோத்தரமான யோகம். பகவான் கிருஷ்ணர் யோக நிலையில் ரொம்ப அழகான அத்தியாயம் இது. சிறப்பா பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. இந்த நிகழ்ச்சி ஏற்படும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கும் நம்ம அனைவரும் சார்பாகவும் சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத गदाधर शिवासादि गौर भक्त वृंद विजय हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। நேற்று நாம என்னென்ன பார்த்தோன்ற ஒரு சின்ன சுருக்கம், 14 அத்தியாயத்தோட சுருக்கம். அதாவது குணங்களின் நிபந்தனைகள் பார்த்தோம். அதாவது 1ல இருந்து 9வது பதம் வரைக்கும் குணங்கள் நிபந்தனைகள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா நிறைய சாராம்சத்தை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. முக்குணங்களை பத்தி ரொம்ப சிறப்பா நம்ம அதை பார்த்தோம். அந்த குண அதிசயங்கள் என்ன, அதோட பண்புகள் என்ன, அதோட செயல்பாடுகள் என்ன, எப்படி நாம அந்த செயல்பாடுல பந்தப்படுறோன்றதையும் ரொம்ப தெளிவா நம்ம நேற்று நம்ம படிச்சோம் இல்லைங்களா. சரி, இன்னைக்கு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குண அதிசயங்கள், அதாவது செயல்களின் மற்றும் இறப்பு. அதே குணத்திலும் இருக்கும்போது நம்ம இறக்கும் தருவாயில நம்ம எந்த இடத்துக்கு போறோன்றதையும் நம்ம அதை நேற்று நம்ம படிச்சோம். 10ல இருந்து 18வது பதம் வரைக்கும் பார்த்தோம். அதே முறைகளை மாற்றுதல் 19ல இருந்து 27வது பதம் வரைக்கும் பார்த்தோம். முறைகளை மாற்றுதல்னு சொல்லும்போது இந்த 3 குணங்களும் நம்ம கூட தான் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி இந்த குணங்கள் இருந்து எப்படி நம்ம மாறுபடுறோம், எப்படி நம்ம அதுல இருந்து கன்வெர்ட் ஆகுறோன்றதையும் அதை பத்தி நம்ம விரிவா இதுல படிச்சோம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப இன்னைக்குள்ள பதம் இன்னைக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, புருஷோத்தரமான யோகத்துல பாத்தீங்கன்னா பகவான்கிட்ட எப்படி சரணாகதி அடைகிறோம் இந்த ஞானத்தோட. இது ஞான யோகம் இல்லையா. இந்த 13ல இருந்து 18 வரைக்கும் ஞான யோகம். இந்த அத்தியாயம் ரொம்ப சிறப்பான அத்தியாயம். பக்தியிலே கலந்த ஞானத்தை கலந்து கொடுக்கிறார் பகவான். ரொம்ப அழகா பார்ப்போம். அதாவது பற்றற்ற மற்றும் சரணடைதல் மூலம் பகவான் கிட்ட நம்ம எப்பவுமே செயல்படுற செயல் பாத்தீங்கன்னா பற்றற்ற தன்மையா நம்ம செயல்படும் போதுதான் நம்ம முத்திக்கான வழியை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் இல்லைங்களா. அது ஆன்மீகத்துல மட்டும்தான் கிடைக்கும். பௌதிகத்துல செயல்படும் போது நம்ம பந்தப்படுறோம் அப்படின்றது ரொம்ப அழகா படிச்சோம். இப்ப இந்த இடத்துல பற்றற்ற தன்மையும் பகவானுக்கு சரணாகதி ஆத்ம நிவேதனம் நம்ம அடையணும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுல பாத்தீங்கன்னா முக்கியமானது இது வீடா விடுதியா அப்படின்னு நம்ம இன்னும் குழப்பமா தான் இருக்கோம் எல்லாருமே. ஏன்னா நம்ம எல்லாமே இந்த பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. அதனால நம்ம பாத்தீங்கன்னா இது நம்ம இருக்கிறது நம்ம சொந்த வீடா இல்ல இது விடுதியா லாட்ஜா அப்படின்னு நம்ம பார்க்க போறோம் இந்த அத்தியாயம் மூலியமாக 5வது பதம் வரைக்கும். 6ல இருந்து 11 பாத்தீங்கன்னா ஜட உலகிலிருந்து ஆன்மீக உலகத்துக்கு செல்லுதல். இப்போ ஆன்மீக உலகம்னா என்ன, ஜட உலகம்னா என்ன, நம்ம இது வரைக்கும் 14 அத்தியாயம் வரைக்கும் நம்ம ஒரு அளவுக்கு விரிவா படிச்சிருக்கோம். இனி இந்த அத்தியாயத்துல பகவான் கொடுக்க போறார். இந்த ஜட உலகம் சொல்றது இந்த பௌதிகமான உலகம். இந்த உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்துக்கு செல்லுதல் எப்படி செல்ல போறோம் அப்படின்றதையும் 6ல இருந்து 11வது பதம் வரைக்கும் பகவான் ரொம்ப அழகா கொடுக்க போறார். அதே மாதிரி 12ல இருந்து 15 பாருங்க, பராமரிப்பாளர் யாரு, பகவான். அவரும் ஆதி அந்தமா இருக்கிறார் இல்லைங்களா. இந்த உலகை நமது பராமரிப்பாக பகவான் கிருஷ்ண நிலையை உணர்தல், பகவானுடைய நிலையை உணர போறோம் இந்த புருஷோத்தரமான யோகத்தின் மூலியமாக. 12ல இருந்து 15வது பதம் வரைக்கும். 16ல இருந்து 20வது பதம் வரைக்கும் பாருங்க, வேதாந்தம், அதாவது சாரம் சொல்லலாம். இதோட சாரம் சொல்லலாம். அதாவது 16ல இருந்து 20 வேதாந்தங்கள் மற்றும் வேதாந்தங்களின் சுருக்கம் நான் பார்க்க போறோம். சாராம்சம் மூலியமாக நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ 1ல இருந்து 5வது பதம் வரைக்கும் வீடா விடுதியா, அதாவது பற்றற்ற தன்மையில் சரணடைதல் அப்படின்னு அந்த தலைப்புல நாம இப்போ விரிவா நம்ம பார்க்கலாமா. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த முதல் ஸ்லோகத்திலே பகவான் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்க போறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
படிக்கலாமா? हरे कृष्ण प्रभुजी। श्री भगवान उवाच उद्वा मूलम अथ शाकम अश्वत्थं प्राहुरव्ययम् संतांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवित्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்றாரு பாருங்க, புருஷோத்தரமான முழுமன்களை கூறினார். மேல் நோக்கிய வேர்களும் கீழ் நோக்கிய கிளைகளும் வேத மந்திரங்கள், அதை வேத பதங்கள் இலைகளாக கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிறது. இம்மரத்தின் அறிந்தவன் வேதங்களை அறிவன். இப்போ நம்ம உதாரணம் சொல்லப்படுறாங்க, இந்த மரத்தை வச்சு நம்ம உதாரணம் கொடுக்குறாங்க. என்ன மாதிரி உதாரணம் பாருங்க. இப்ப இந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளையா இருக்கு பாத்தீங்களா? இந்த ஒரு கிளை தான் வேதாங்களின் பதங்கள் சொல்லப்படுது. இந்த நம்ம வந்து ஒரு இந்த மரத்தோட சென்டர் பாயிண்ட் இருக்குங்களா, சென்டர் பாயிண்ட் அதாவது தண்டு, ஸ்டெம்னு சொல்லப்படுது, நடுவு தண்டு. அந்த தண்டு தான் வந்து நம்முடைய பிரம்மா இருக்கிற இடம். அது இன்னும் விரிவா பார்க்கணும்னா இதை பாருங்களா, பகவான் வந்து மேல இருக்கிறார், அந்த தண்டுல தான் வந்து பிரம்மா இருக்கிறார். நாம எல்லாமே ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மா பிரம்ம நிலை அடையணும்னா இந்த ஒரு கிளையா இருக்கு பாத்தீங்களா, இந்த கிளைகள்லாம் வந்து ஒரு, அதாவது என்ன சொல்லப்படுது, வேதங்களும் நம்ம சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த ஒரு கிளையா போகும்போது இதை நம்ம தாண்டி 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 எங்க போறோம், பகவான் கிட்ட போய் சேரும். இந்த ஆலமரம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு புனிதமான மரமாக பகவத்கீதையிலும் சொல்லப்பட்டிருக்கு, ஒரு வேதத்திலையும் சொல்லப்பட்டிருக்காங்க, வேதத்திலும். ஆனா அது இப்போ இன்னும் விளக்கமா பார்க்க படிச்சுக்கலாம். இந்த மரத்தோட சாயல் எப்படி இருக்கும், இது எப்படி பார்க்கணும் அப்படின்னு பாக்குறீங்கன்னா, ஒரு குளம், ஒரு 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 நீர்நிலையில இந்த கரையில் நம்ம இருக்கிறோம், அந்த கரையில ஒரு ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரத்தை நிழல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தண்ணியில தெரியும் இல்லைங்களா, நிழல். இப்ப அதோட பிம்பத்தை, நிழலோட அந்த மரத்தோட பிம்பத்தை பாத்தீங்கன்னா தண்ணியில பாத்தீங்கன்னா எப்படி தெரியும், தலைகீழ தெரியும். கரெக்டுங்களா? தலைகீழ தெரியும். அப்ப தலைகீழ தெரியும் போது இந்த ஆலமரத்தோட விழுதுகள் எப்படி இருக்கும் பாருங்களேன். இப்போ நேரா பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மேல இருந்து கீழே வர மாதிரி இருக்கும். ஆனா அதே தண்ணியில பிம்பத்துல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா கீழ இருந்து மேல போற மாதிரி இருக்கும். எப்படி கீழ இருந்து அப்படியே மேல போற மாதிரி இருக்கும் இல்லைங்களா, நம்ம தண்ணியில பார்க்கும்போது. இது ஏன் நமக்கு இன்னும் விளக்கமா சொல்லப்பட்டதுன்னு சொல்ல பாத்தீங்கன்னா, இந்த மரத்தை வந்து தலைகீழ் திருப்பி போட்டு பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும். அதாவது கீழ இருந்து அப்படி மேல போகும். தண்டு பாகம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கிளைகள்லாம் வந்து தண்ணியில பார்க்கும்போது கீழே இருக்கும். வேரெல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அது மண்ணுக்குள்ள போஞ்சு தெரியாது. பட் இருந்தா நம்ம கற்பனையை நினைச்சு பாருங்களேன், அந்த வேரெல்லாம் வந்து அப்படியே விரிஞ்சு போய் கிடக்கும், நல்லா விரிஞ்சு போயிருக்கும். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன புரியுதுன்னு பாருங்க, பிரதிபலிப்பு உண்மையானதல்ல. இப்ப நாமெல்லாம் வந்து பகவானுடைய அம்சம் தான் நாம எல்லாருமே. ஆனா நாம எல்லாமே அவருடைய நிழல் தான். நாம ஒரிஜினல் கிடையாது. நாம எல்லாமே அவருடைய நிழல் தான். ஏன்னா இது வரைக்கும் அம்சம் சொல்லிட்டு இப்போ வந்து மாத்தி சொல்றாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம எல்லாமே பகவானுடைய நிழல் தான். அவருடைய நிழல். நல்லா புரிஞ்சுங்க, நிழல். ஆனா நம்ம உண்மையா பொய்யா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம உண்மைதான். அதாவது ஞானத்தோட பாத்தீங்கன்னா நம்ம உண்மை. எப்படி சொல்ல வரோம், பகவான் நிழல் தான் நாமும். அப்ப பகவான் இருக்காரு, உண்மைதானே. அவருடைய நிழல் என்னும் போது அப்ப நாம உண்மைதானே இல்லைங்களா. ஆனா நிழல் நம்ம நினைச்சோம்னா அது வந்து பாத்தீங்கன்னா பௌதிக கனவுல பாத்தீங்கன்னா நாம பகவானுடைய நிழல் தானே, நாம எப்படி ஒரிஜினல் ஆக்க முடியும். இதுதான் இந்த வேற்றுமை. அதேதான் இந்த ஆலமரத்தை கொடுக்குறாரு, விளக்கம் கொடுக்குறாரு. இந்த ஆலமரம் இருக்கிறது உண்மைதான். ஆனா அதோட நிழல் நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த பௌதிக கண்ணோட்டத்துல நம்ம பார்க்கும்போது அது நிழலா தெரியும். அதே வந்து ஞானத்தோட பாத்தீங்கன்னா அந்த பௌதிகம் ஒரு மரமா தெரியும், உண்மையான மரமா தெரியும், ஒரு வேதாந்த மரமா தெரியும். அது சோ அந்த மரத்தை நம்ம எப்படி நம்ம அதை நடைமுறை பண்ணி நம்ம எப்படி அந்த பிரம்ம நிலையை அடையணும் அப்படின்னு பாக்குறோம். இப்போ ஒரு தேவர்களும் பாருங்க பிரம்ம நிலை அடையறதுக்காக தான் முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க, சதா நேரம் முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க தேவர்கள் கூட. அப்போ என்ன சொல்றது பாருங்க, பிரதிபலிப்பு உண்மையானதல்ல, ஆனா அது உண்மை இருப்பதை சுட்டி காட்டுகிறது. பௌதிக உலகம் மற்றும் அதன் வேற்றுமையில் அனுபவம் உண்மையாக ஆன்மீக உலகம் இருப்பதை சுட்டி காட்டுகிறது. இந்த பௌதிக உலகம் சொல்லப்படுறதே வந்து பாத்தீங்கன்னா நிழல் தான். அது பௌதிக உலகம் ஒரு நிழல் தான். ஆனா உண்மையான உலகம் சொல்லும் போது ஆன்மீக உலகம். ஆன்மீகத்தோட பிம்பம் தான் வந்து இந்த பௌதிகமான உடல். அப்ப நம்ம பிம்பத்தை நம்ம ஃபாலோ பண்ணோமா, உண்மையானதை ஃபாலோ பண்ணோமா, இது நம்ம கிட்டே இருக்கு இல்லைங்களா. அந்த உண்மையான ஆன்மீகத்தை வச்சுக்கிட்டு நாம என்ன பண்ணோம், அந்த பௌதிகமான அந்த எந்த ஆயுதத்தால கொல்ல முடியும், ஆன்மீகம் என்ற பற்றற்ற தன்மையான உள்ள அந்த ஆயுதத்தால தான் அந்த பௌதிகம் என்ற மரத்தை நாம வெட்ட வேண்டி இருக்கு இல்லைங்களா. என்ன சொல்ல போறான் பாருங்க, நாம எப்படி நம்ம பிரதிபலிப்பு மீட்பது.
நாம வந்து அந்த பிம்பம் தான். அதுல இருந்து நம்ம எப்படி மீளணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மையான பதவி. இப்ப நமக்கு ஒரு உண்மையான பதவி கொடுக்குறாங்க. என்ன மாதிரி பதவி? வீடியோ ஆன் பண்ணவே இல்லை. ஹரே கிருஷ்ணா. தவறு நடந்துச்சு. வீடியோ ஆன் பண்ணல. சரி. உண்மையான பதவின்னு சொல்ல போது பாத்தீங்கன்னா, பற்றுதல் மூலம் பற்றற்ற தன்மை 2வது ஸ்தானம். 3வது ஸ்தானம் என்னன்னா பௌதீக இயற்கையின் மீதான. 4வது அதிகாரத்தன்மை விடுதல். சோ இந்த 4 சாராம்சம் மூலியமாக நம்ம செயல்படும் போது இந்த பற்றற்ற தன்மை இந்த பௌதிகமான மரத்தை நாம பற்றற்ற தன்மை உள்ள அந்த ஆயுதத்தால இதை நாம வெட்ட முடியும். இதை வெட்டினாதான் நாம பிரம்ம நிலை அடைய முடியும். எது? இந்த பிரதிபலிப்பான இந்த ஆலமரத்தை, இல்லைங்களா? அந்த பௌதிகமான மரத்தை அப்படின்னு சொல்லணும். உண்மையான பதவின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா, நம்ம உண்மையான பதவி என்ன? பகவானுக்கு நாம பக்தி சேவகனாக இருந்து நம்ம தாசனா தாசியா பகவானுக்கு நாம இருக்கோம். அதுதான் உண்மையான பதவி, இல்லைங்களா? வாழ்க்கையில நாம வந்து நிறைய நமக்கு வந்து பகவான் நம்மளுடைய பெற்றோர்கள், நம்ம சமுதாயம் நமக்கு ஒரு நாமம் கொடுத்துருக்காங்க. அந்த நாமம் அது உண்மையானதா பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு மாயைதான். இந்த உடலோடு இருக்கிறவங்க அந்த நாமம் இருக்கும். அந்த உடல் விட்டு நம்ம ஆத்மா போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன? அந்த நாமத்துக்கு மதிப்பே இல்லை. சொல்லி பாருங்களேன். இந்த உடல் நம்மளை விட்டு நம்மள ஆத்மா போயிடுச்சு. அப்ப இந்த உடல் நம்ம என்ன சொல்லுவோம்? அதுக்கு ஒரு நாமம் இருக்கு அந்த உடலுக்கு. ஏற்கனவே உயிரோட இருக்கும்போது நாமத்தை வச்சாங்க. அந்த உயிர் உலகம் உயிர் போயிட்ட பிறகு ஒரு குழிக்குள்ள இறந்த பிறகு அந்த பிணத்தை தூக்கி குழிக்குள்ள வைன்னு தான் சொல்லுவாங்க. அவருடைய நாமத்தை சொல்லி உள்ள வைக்க சொல்ல போறாங்க? சொல்ல மாட்டாங்க, இல்லைங்களா? அந்த உயிர் இருக்கிற வரைக்கும் தான் அந்த நாமத்துக்குள்ள மதிப்பு. சோ அதே போலதான் உண்மையான பதவின்னு சொன்ன பாத்தீங்கன்னா நம்ம ஆத்மா. ஆத்மான்னு சொல்லி பாருங்களேன். அதுதான் உண்மையான பதவி. அந்த ஆத்மாவுடைய பண்பு என்ன? பகவானுடைய அம்சம் அது. பகவான் நித்திய சேவகன் அது. இந்த உயிர் வந்து பகவானுடையது. இந்த உடலும் பகவானுடையதான். ஆனா இதை மாயத்தாலே கட்டுண்டு இருக்காங்க, இல்லைங்களா? ரொம்ப அழகா நம்ம படிச்சோம். அப்போ உண்மையான பதவி என்ன? நம்ம ஆத்மா. பகவானுக்கு நித்திய சேவகன். இதுதான் உண்மையான பதவி. சரி. அதே மாதிரி பற்றுதல் மூட்டம். பற்றுதல் இல்லாம பற்றற்ற தன்மையா பற்றுதல் இருக்கணும். எப்படி இருக்கணும்? சமுதாயத்துல நம்ம மேன்மை அடைவதற்காக பற்றுதல் இருக்கணும். ஆனா அதே பற்றுதல் எப்படி இருக்கணும்? நமக்கு என்ன தேவையோ மாத்திரம் தான் எடுக்கணும். அதிகமாக எடுக்கும்போது நாமும் பற்றோட போயிடும், இல்லைங்களா? நம்ம சமுதாயத்துல மேன்மை அடையணும், நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், நமக்கு பணம் தேவை, சம்பாதிக்கணும். அதுக்காக அளவுக்கு அதிகமாகவும் சம்பளம் கூடாது. நம்ம உடலை நாமளே வருத்தி கூடாது. அதிகமான மோகத்திலும் இல்லாம இருக்கணும். அதுதான் பற்றற்ற தன்மையா நம்ம செயல்படலாம். அவன் தான் உண்மையான ஞானி. அவன் தான் உண்மையான துறவரம் போறவன். ஒரு கர்ம யோகி அப்படின்னு சொல்லப்படுது. இது 3வது அத்தியாயத்திலே நம்ம அழகா விரிவா படிச்சிருக்கிறோம். அதாவது பௌதிக இயற்கையின் மீதான பற்று இருக்கக்கூடாது. இந்த இயற்கை மேல அதிகமான பற்று இருக்கக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க? ஒரு வாரம் ஃபுல்லா வேலை செய்வாங்க. 6 நாள் வேலை செஞ்சு 7வது நாள் என்ன பண்ண? சண்டே லீவ் இல்லையா? எங்கேயாவது சுற்றுலா போலாம், எங்கேயாவது போலாம், அங்க போலாம், இங்க போலாம்னு சொல்லிட்டு போவாங்க. அது எதுக்காக? அது பௌதீக சுகத்துக்காக. நம்ம வந்த வேலையை விட்டுட்டு தேவையில்லாத வேலையை நம்ம பண்ணிட்டு இருக்கோம், இல்லைங்களா? நம்ம வந்த வேலை என்ன? பகவானுக்கு தொண்டு செய்யற வேலை தான் நமக்கு வேலை. நம்ம குடும்பத்தை காப்பாற்றதான் நம்ம வேலை. நம்ம சமுதாயத்தை மேன்மை அடைறதுக்காக நம்ம வேலை. இதுதான் நம்ம வேலை. இதை விட்டுட்டு நம்ம என்ன பண்றோம்? சுற்றுலா போறோம், அங்க போறோம், இங்க போறோம், ரிலாக்ஸ்னஸ் ஆகுறோம். அதெல்லாம் வந்து நம்மளை பந்தப்படுத்தும். சோ அந்த பௌதீக இயற்கை மீது பற்று இருக்கக்கூடாது. இன்னொன்னு சொல்லலாம். இந்த புலன்கள், இந்த உடல் சுகத்துக்காக இந்த கண்களை நல்லபடியா பார்க்கணும், வாயால் நல்ல உணவா சாப்பிடணும், காதால் நல்ல நல்ல விதமான நல்ல சுகமா காது கேட்கணும். இந்த மாதிரி விஷயங்களை காதுல கேட்கறது பாட்டுங்களை தேவையில்லாத பாட்டுகள் எல்லாம் கேட்பாங்க. கண்ணால பார்க்க தேவையில்லாத விஷயங்களை பார்ப்பாங்க. வாயால பேச தப்பு தப்பா பேசுவாங்க. வாயால உடல் சுகத்துக்காக என்னென்னமோ சாப்பிடுவாங்க. தேவையில்லாத ஐட்டம்லாம் அதாவது நமக்கு உடலுக்கு நேர் இதரான பொருள்லாம் சாப்பிடுவாங்க. சோ இதெல்லாம் வந்து அபத்தம். இதெல்லாம் பௌதீகம். அப்ப இந்த பௌதிகத்தின் மீதான இயற்கை மீதான பற்றல் இருக்கும்போது நமக்கு இந்த நிலை நாம அறிய முடியாது. நாம யாருன்றது அறிய முடியாது. இதெல்லாம் இல்லாம தான் நம்ம உண்மையான நம்ம யாருன்னு அறிய முடியும். அது ஒண்ணு. 4வது பாருங்க, அதிகாரத்தன்மையை விடுதல். யாரு மேலேயும் நம்ம அதிகாரம் பண்ணக்கூட கூடாது. நம்ம குறிப்பா சொல்ல போனா நம்ம மக்களை விடுங்க, சமுதாயத்தை விடுங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்காரனை விடுங்க. நம்ம வீட்டுல இருக்கிற நம்ம பிள்ளைகளுக்கே நம்ம அதிகாரம் கிடையாது. இதுதான் வேதம் சொல்லுது. ஏன்னா அவனுக்குள்ளேயே பரமாத்மா இருக்கிறார். அவனும் தனிப்பட்ட வாழ்க்கை. அவனும் இந்த உலகத்துல வாழதான் வந்திருக்கிறான். ஆனா உன் மூலியமா வந்திருக்கான், அவ்வளவுதான். உன் மூலியமா நீ ஒரு தாய் தந்தையா இருக்கீங்க, அவ்வளவுதான். ஒரு பேரன் பேத்தியா, அவன் பேரன் பேத்தி, நீ தாத்தா பாட்டியாவோ இருக்கிறீங்க, அவ்வளவுதான். ஆனா அவனுடைய வாழ்க்கையில உள்ள போறதுக்கு உனக்கே அதிகாரம் இல்லைன்னு வேதம். அதுக்கு ஒண்ணும் பாத்தீங்கன்னா அதுக்கு அந்த குழந்தைய விட்டுற முடியுமா? ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அந்த குழந்தை தன்னுடைய காலில் நின்று சுயமாக சிந்திக்க நிலைமை வந்த பிறகு அதுக்கப்புறம் நீ விளைக்கணும். அதுகிட்ட இருந்து சுத்தமா விளைக்கணும். நீங்க இல்லைன்னா
நீங்களும் கெட்டு போயிடுவீங்க, குழந்தையும் கெட்டு போயிடும். இது நாம சொல்ல, இது வேதம் சொல்லுது. அப்ப யார் மேலேயும் பற்றுகிறது, யார் மேலேயும் அதிகாரத்தன்மை இருக்கக்கூடாது. அதிகாரத்தன்மை இருந்தாவே நாம பௌதீகவாதிகள் தான். நமக்கு இன்பம் துன்பம் எல்லாமே வரும், மாறி மாறி வரும். அந்த குழந்தையால, மனைவியால, கணவனால, சமுதாயத்தால, எல்லார் மேலேயும் லாபமும் வரும், நஷ்டமும் வரும், இன்பம் வரும், துன்பம் வரும். அப்ப அதுல இருந்து நம்ம விலகிதானா. அந்த பற்றற்ற தன்மைன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா, அந்த மோகம் இல்லாம, காமம் இல்லாம, கோபம் இல்லாம நாம அந்த ஆயுதத்தால, பற்றற்ற தன்மையான ஆயுதத்தால தான் இந்த பௌதிகமான மரத்தை நாம வெட்ட வேண்டும் வரும் அப்படின்னு சொல்றாரு. பாப்போமா, இன்னும் விரிவா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 2வது பதம் என்ன சொல்றாரு பார்ப்போம். हरे कृष्ण। हरे अतः कृष्ण। शौतवं प्रस्तुरस्तस्य शाखा गुणप्रवृत्त विषय प्रबालः अत्यक्षमूलान् युनुसन्तानि कर्मानुबन्धनि मनुष्यलोके। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இப்ப நமக்கு முன்னாடி ஒரு விளக்கம் கொடுத்தோம் பாத்தீங்களா, பகவான் என்ன சொல்றாரு இந்த பதம் மூலியமாக. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளர்க்கப்பட்டுள்ளது. நேற்று பார்த்த அந்த முக்குணங்கள், ரத்தோ குணம், ரசோ குணம், தமோ குணம், அது நல்ல குணம், கெட்ட குணம், ரொம்ப மோசமான குணம் சொல்லப்படுது. இந்த ஜட இயற்கையின் குணங்களால் வளர்க்கப்பட்டுள்ளது. ஏன்னா இந்த முக்குணங்கள் சேரும் போதுதான் இந்த பௌதிகமான மரம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும், பெருசாகும். எப்படி வேர் எப்படி நம்ம ஊறும், எப்படி மண்ணுல அப்படியே ஸ்ட்ராங்கா நிற்கும் அந்த மரம். அது பௌதிகமான மரம் இல்லைங்களா. அதான் சொல்றாரு, இந்த முக்குணால் வளர்க்கப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்ற உபகிளைகளை புல இன்ப விஷயங்களை இம்மரத்தினால் கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால் பந்தப்பட்டு உள்ளன. இந்த பௌதிகமான மரத்தை நம்ம செயலால அதை நம்ம ஸ்ட்ராங் படுத்துறோம், வேரையும் நம்ம ஸ்ட்ராங் படுத்துறோம். எப்படி மரம் எப்படி மேலையும் கீழையும் அப்படியே பெருசா இலைகள்லாம் வளர்ந்து கிளையெல்லாம் வளர்ந்துருக்கோம், அதே மாதிரி நம்ம பௌதிகத்தினால செயல்படும் போது இந்த கீழே மரம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறோம், அதாவது இலைகள் கிளைகள் எவ்வளவு பெருசு வளர்ந்துருக்கிறோம், எந்த அளவுக்கு விரிஞ்சிருக்கிறோம், அதே மாதிரி அந்த வேர்கள் அதை விட பன்மடங்கு விரிஞ்சிருக்கும் வேர்கள். ஒண்ணு இல்ல, தென்னை மரத்து வேரை பாத்தீங்கன்னா, ஒரு தென்னை மரம் வளர்ந்துன்னு வச்சுக்கலாம், உதாரணம் சொல்றேன். இந்த மரம் பாத்தீங்கன்னா கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது 1 ஏக்கரை சுத்தி வளர்ந்து எடுக்கும் வேர்கள். 1 ஏக்கரை கிட்ட அப்படி சுத்தி இங்க பார்த்தாலும் விரிஞ்சு கிடக்கும். அப்ப ஆலமரம்னு பாருங்களேன், அந்த பௌதிகமான மரத்தை பாருங்களேன், எவ்வளவு தூரம் போய் விரிஞ்சிருக்கும் பாருங்க. அவ்வளவு தூரம் நம்ம பந்தப்பட்டிருக்கோம். இது ஒரு உதாரணமா தான் பகவான் ரொம்ப அழகா கொடுக்குறேன். மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்ற உபகிளைகள் புலனின்ப விஷயங்களால். அப்ப இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்பட்டு உள்ளது அப்படின்னு 2வதுல சொல்லியிருக்கார். 3-4 என்ன சொல்றாரு பாப்போமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण। न रूपम् अस्या ततः पलप्यते नान्तो न चाति न स सम्प्रदिष्टा अश्वत्थं येन सुविरूढमूलम् असङ्गशस्त्रेण दृढेन चिदत्वा ततः पदपरिमार्गितव्यं यस्मिन् कथा न निवर्तन्ति भूयः तम् एवं सात्यं पुरुषं प्रपद्ये यतः प्रवृत्तिः பிரசுருதா புராணி. ஹரே கிருஷ்ணா. இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. இது எங்கு முடிகிறது, எங்கு தொடர்கிறது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கிறது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. அப்படித்தானுங்க, அப்படித்தான் நம்ம செயல் அப்படிதான் இருக்கும். செயல நம்ம கண்ணால பாக்குறோம், ஒரு தேவையில்லாத விஷயங்களை பாக்குறோம், உடனே மைண்ட் என்ன போகுது, டக்குன்னு புத்திக்கு போயிடுது. புத்தி என்ன பண்ணுது, மனதை அலைபாய் விடுது. மனது என்ன பண்ணுது, இந்த புலன்கள் மூலியமாக அதை அனுபவிக்க நம்மளை தூண்டுகிறது. அதுதானே இயற்கை இல்லைங்களா. அப்ப நம்ம எப்படி செயல்படணும்னு பாருங்க. பற்றற்ற தன்மையா செயல்பட்டாவே போதும். கண்ணால பாக்குறது, வாயால பேசுறது, காதால கேட்கறது, மூக்கால நுகர்றது, இந்த எல்லா புலன்களையுமே நாம கண்ட்ரோல் பண்ணாதான் மனம் கண்ட்ரோல் ஆகும். மனம் கண்ட்ரோல் ஆனதான் புத்தி கண்ட்ரோல் ஆகும். புத்தி கண்ட்ரோல் தான் நம்ம ஆத்ம ஞானம் அடைய முடியும் இல்லைங்களா. அதுதான் சொல்றாரு பகவான், ரொம்ப அழகா சொல்றாரு. இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. இது எங்கு முடிகிறது, எங்கு தொடர்கிறது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்க இருக்கிறது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றில்லாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் ஆயுதம். உண்மையான ஆயுதம் அதுதான். அந்த ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர்
எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தில் நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகிறதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகிறதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். அப்ப நாம இதெல்லாம் சொந்த வீடா வாடகை வீடா நினைச்சு பாருங்களேன். அப்ப நம்ம எல்லாம் எங்க வந்திருக்கிறோம்? அழகா சுற்றுலா வந்திருக்கோம். பகவான் நமக்கு நம்ம கூடவே நினைச்சிருக்காரு. நமக்கு ஒரு அப்பா அம்மா கொடுத்துருக்கிறார், சமுதாயத்தை கொடுத்துக்கிறார், அண்ணன் தம்பி சகோதரர்கள் எல்லாம் கொடுத்துருக்கிறார். கொடுத்துட்டு ஜாலியா சுத்திட்டு நாம அதோட விட்டு நம்ம ஊருக்கு தான் போறோம். ஆனா தனியா போவோம். யாரையும் அப்பா அம்மா கூட்டும் போக மாட்டோம், யாரையும் கூட்டும் போக மாட்டோம். நம்ம பாட்டு தனியா நம்ம வீட்டுக்கு போறோம். நம்ம வீடு எங்க? அது வைகுந்தம். பகவான் லோகம் தான் வைகுந்தம் நமக்கு. அதுதான் நம்ம சொந்த வீடு. நம்ம எல்லாமே இப்ப ஜாலியா பிக்னிக் வந்திருக்கோம். கூட நம்ம கூட எக்ஸ்ட்ரா இருந்து எல்லா உறவினர்களுக்காக சமுதாயம் இதெல்லாம் நம்ம கூட வரலாம். ஆனா நம்ம கூட வரவே மாட்டாங்க அவங்க. இந்த உடலோட இருக்கிறதுக்கு தான் அந்த உறவு இருக்கும். இதுல இந்த கிளாஸ் எடுக்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டார். அப்ப நான் யூத் கிளாஸ் எடுத்துருந்தோம். ஒரு 4 years பேக் யூத் கிளாஸ் எடுத்துருந்தோம். அப்ப எடுக்கும்போது அவர் கேட்டார் ஒரு கேள்வி. என்ன கேட்டாருன்னா, எப்ப இந்த உடல்ல இருக்கிறதுன்னா இந்த ஆத்மாவுக்கு சொந்த பந்தங்களா அப்படின்னு கேட்டார். உண்மைதான் அப்படின்னு. ஏன்னா வேதம் அதான் சொல்லியிருக்காரு. அவர் இன்னும் விளக்கமா இல்லை. அப்போ எனக்கு அப்பா அம்மா இருக்காங்க, சகோதர சகோதரிகளா இருக்காங்க, சமுதாயத்துல இருக்காங்க, சொந்தக்காரங்களா இருக்காங்களே. அப்ப நான் அந்த உடலோட இருக்கிறதுக்கு தான் அவங்களாமா, உடல் போன பிறகு அப்படின்னு அவருக்கு ஒரு விளக்கம் கொடுப்போம். எப்படிப்பட்டன்னு இது வேதங்களை சொல்லப்பட்டிருக்கு, இது ஸ்ரீமத் பாகவத்திலும் சொல்லப்பட்டிருக்கு, பத்ம புராணத்துல சிவபெருமான் பார்வதி தாயை கட்டி சொல்லப்பட்டிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன விளக்கம் தான். கிருஷ்ண பரமாத்மா அந்த அர்ஜுனனை பார்க்க வர்றார். அர்ஜுனனை பார்க்க வரும்போது பாத்தீங்கன்னா அர்ஜுனன் தேம்பி தேம்பி அழுதுனுக்குறான். ஏன்டா அழுதுனுக்குற அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் அழுதுன்னு அப்படின்னு. இல்ல அபிமன்யு நினைச்சு அழுதுன்னு இருக்கேன் அப்படின்னு. ஏன் என்னாச்சு? அவன் தான் பிரம்ம நிலை அடைஞ்சிட்டானே, அவன் தான் ஆத்மா போயிடுச்ச, புனிதமாயிடுச்சு, நீ எதுக்கு அவளை பத்தி கவலைப்படுற அப்படின்னு. இல்ல உனக்கு என்ன தெரியும், பெத்தவங்களோட தான் வருஷம் தெரியும். அவருக்கு எவ்வளவு குழந்தைகள்னு அவனுக்கு தெரியும். தெரிஞ்சும் அந்த பாசத்தினால மறந்துட்டான். அதான் மாயத்தால போயிட்டான். அந்த பாசம் இருந்தாவே மத்த உலகத்துல என்ன நடக்குன்னு தெரியாது. அது மேலேயே பற்றாயிடும். சோ அந்த குழந்தை இந்த மாதிரி சின்ன வயசுலயே இறந்துடுச்சு இல்லையா அபிமன்யு, அதை நினைச்சுதான் தேம்பி தேம்பி அழுது. அப்போ சொல்றார், டேய் உனக்கு அரசாட்சி ரொம்ப அழகா உன் அண்ணன் ஆட்சி ஆண்டுருக்கிறான், போருன்னு முடிஞ்சு போச்சு, அரசாட்சி ஆண்டுருக்கிறான், எல்லாம் நாடு மக்கள் எல்லாம் செழிப்பா இருக்கிறாங்க, உனக்கு மட்டும் ஏன்டா இந்த மாதிரி இருக்க? ஏற்கனவே உனக்கு பக்தி யோகம் கொடுத்துருக்கேன், ஞான யோகம் கொடுத்துருக்கேன், ராஜயோகம் கொடுத்துருக்கேன், எல்லா தத்துவத்தையும் கொடுத்துட்டேன், இப்போ ஏன்டா அதை நினைச்சு அழுதுன்னு இருக்கிற அப்படின்னாரு. அப்ப திரும்ப திரும்ப அதை தேம்பி தேம்பி அழலாம் அர்ஜுனன். சரி நீ வாடான்னு சொல்லிட்டு கூட்டும் போறாரு. எங்க வைகுந்தம் கூட்டும் போறாரு. வைகுந்தத்துல கூட்டும் போன உடனே ஒரு மரத்தும் கீழே, லோகத்துல ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்தும் கீழே அந்த ஆத்மா, அதாவது அபிமன்யுன்ற ஆத்மா, அந்த ஆத்மாவை உடல் அந்த ஆத்மா தியானம் பண்ணிட்டு இருக்கு. அப்ப பகவான் சுட்டி காட்டுறாரு, பக்கம் ஒரு தூரத்தை நின்றுகிட்டு, ஏய் அர்ஜுனா அது இருக்கான் பாரு, மகனோட ஆத்மான்னு சொல்றாரு. மகனோட சொல்ல, மகனோட ஆத்மா இருக்கு பாரு அப்படின்னாரு. அந்த உடலோட வாழ்ந்த ஆத்மா அங்க இருக்கு, போய் பாருங்க. சரி நான் போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போறான். ஓடி போய் அவங்கள்ட்ட போய் கட்டி பிடிச்சி அணைக்க போறான். அணைக்க போறதுக்கு முன்னாடி டே அபிமன்யு, நான் உன்னுடைய அப்பா வந்திருக்கேன்டா அப்படின்னு. உடனே அவரை சுதாரிச்சுக்கிட்டு அவர் அந்த ஆத்மா சொல்லுது, நீ யாருன்னே தெரியல, நீங்க எதுக்கு எனக்கு கிட்ட வரீங்க, கிட்ட வராதீங்க, தொடாதீங்க முதல்ல நீங்க அப்படின்னு சொல்லுது அந்த ஆத்மா. ஏய் நான் உன்னுடைய தந்தையாரா, நான் அர்ஜுனன்டா அப்படின்னு. ஐயா நீங்க யாருன்னு எனக்கு தெரியாதுன்றா, அப்ப என் தந்தைன்னு வேற சொல்றீங்க, எனக்கு தாய் தந்தை யாருமே கிடையாது, என் தாய் தந்தையர் யாருன்னா என்னுடைய பகவான் அப்படின்னு அந்த ஆத்மா. அவன் இன்னும் தேம்பி தேம்பி ஆள ஆரம்பிச்சிட்டான் அர்ஜுனன். அப்படியே நேரா வரான் அர்ஜுனுங்க, பகவான் கிட்ட வரான் அர்ஜுனன். கிருஷ்ணா இந்த மாதிரி சொல்றான் கிருஷ்ணான்னு. அதுதான்டா சொல்றேன், இந்த உடலோடு இருக்கிறதுக்கு தான் உறவு, சொந்த பந்தம், சமுதாயம் எல்லாமே. இந்த உடல் போயிடுச்சுன்னா இந்த ஆத்மா பகவானுடையதுடா, என்கிட்ட வந்துடும்டா. அது உனக்கு சொந்த பந்தமே கிடையாது, கீழே இருக்கிறதுக்கு தான் சொந்த பந்தம், மேல வந்துட்டீங்கன்னா என்னுடைய சொந்தம்டா நீ, நான் தான்டா நீ அப்படின்ற. எல்லா விஷயமும் கத்து கொடுத்துரும், திரும்பவும் நீ அதே ஸ்டேஜுக்கு போறிய, ஏன்னா நீ பூமியில இருக்கிற வரைக்கும் அப்படிதான் நீ வாழ்வே அப்படின்ற. சோ எல்லா ஆத்மாவும் அப்படிதான். அப்ப திருப்பும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கிறாரு, அந்த காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் திருப்பி எவ்வளவு அழகா கேட்கிறாரு தெரியுங்களா? திருப்பி கேட்கிறாரு, அப்ப நான் ஏன் திதி கொடுக்கணும், நான் ஏன் திதி எல்லாரும் கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப பெத்தவங்களாம் அவன் என்னை விட்டு போயிட்டாங்க இல்லையா, என்னோட முன்னோர்கள் எல்லாம் இறந்துட்டாங்க, நான் எதுக்கு அவங்க திதி கொடுக்கணும் அப்படின்னு கேட்கறான். சின்ன வயசு பையன், காலேஜ் படிக்கிற பையன் கேட்கறான், அவ்வளவு அழகா கேட்கிறான். அர்ஜுனும் கேட்க அந்த கேள்வி எல்லாம் கேட்கறான் அவன்.
அப்போ உடனே அவனுக்கும் அந்த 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 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்தோம் நாம. என்ன கொடுத்தோம்னா, பகவான் என்ன சொன்னார்? வேதங்கள் என்ன சொல்லப்பட்டார்? நம்ம ஆச்சாரிகள் என்ன சொல்லப்பட்டாங்களோ, அவங்க மூலியமாக நான் அந்த அந்த திருப்பியும் அது விளக்கம். உன்னுடைய தாய் தந்தையர் இறந்துட்டாங்க. உன்னுடைய பாட்டனார் இறந்துட்டாங்க. முப்பாட்டனார் இறந்துட்டாங்க. அவங்களுக்கு நம்ம திதி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த ஆத்மா போன பிறவில எப்படி இருந்தோ தெரியாது. ஆனா என்ன பாவம் பண்ண புண்ணியம் பண்ணுச்சோ தெரியாது. ஆனா ஒரு உடல் கிடைச்சிருக்கும். புண்ணியமே பண்ணியிருந்ததுன்னு வச்சுங்களேன், அப்ப பகவான் கருட வாகனத்தின் மூலியமாக அவன் பகவானுடைய லோகத்துக்கு போயிருப்பார் அந்த ஆத்மா. இல்ல எங்கேயாவது ஒரு இடத்துல மனுஷனாவோ, ஏதோ ஒரு உருவத்துல பிறந்திருப்பார். கண்டிப்பா இருப்பார் இல்லையா? நீ திதி கொடுக்கிறப்பரியா, அந்த திதியினால அந்த ஆத்மா புனிதமடையும். இப்ப நான் இருக்கிறேன். நான் இந்த பிறவில இப்ப இந்த பேர்ல நான் இருக்கிறேன். நான் போன பிறவில எப்படி இருந்தேன்னு தெரியாது. ஆனா போன பிறவில ஒரு மனுஷனா பிறந்திருந்தேன்னா, கண்டிப்பா என்னுடைய வாரிசுகள் கண்டிப்பா எனக்கு ஏதாவது ஒரு திதி குடுத்துட்டு இருப்பாங்க. வருஷா வருஷம் குடுப்பாங்க. அந்த வருஷா வருஷம் குடுக்கும்போது, நான் இந்த உடலோட இருக்கும்போது, ஒரு சில மாற்றங்கள் எனக்கு ஏற்படும். ஒரு சில மாற்றங்கள். என்ன மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க செய்ற புண்ணிய காரியத்தினால, அத நான் பலனடைவேன். நான் பலனடைறேன். என்ன அறியாமவே ஒரு சில விஷயங்கள் என்ன சுத்தி நன்மை நடக்கும். அப்ப அந்த ஆத்மாக்கு விளக்கம் கொடுத்தோம். விளக்கம் கொடுத்தோனே இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு. சரி அந்த ஆத்மா அப்படியே பகவான் கிட்ட போய் சேர்ந்துச்சுன்னா, அந்த பலன் ஃபுல்லாவே பகவானுக்கு தான் போய் சேரும். ஏன்னா நம்ம எல்லாம் பகவானுடைய அம்சம். அந்த ஸ்தானத்துல இருந்து அவர் 2 விதமா விளக்கு கொடுத்தோனே அந்த பிரபுஜிக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. அவர் இன்னமும் நம்ம கிளாஸ்ல நம்ம இதுல வந்துன்னு தான் இருக்கிறார். இன்னமும் நம்ம கோவில்ல கலந்துகிட்டு தான் இருக்கிறார். சோ எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த ஆரம்பத்திலேயே அந்த குழந்தைக்கு ரொம்ப அழகாக அற்புதமா நம்ம சொல்லி கொடுத்துட்டோம். எப்படி சொன்னோம்? பகவானுடைய அருளால, பகவான் என்ன சொன்னாரோ அது சொன்னதுனால, இன்னைக்கு அந்த பிரபுஜி கோவில்ல நமக்கு எல்லாருக்கும் சேவை பண்ணிட்டு இருக்காரு. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆரம்பமே நம்ம தெரிஞ்சுக்கணும். பற்றற்ற தன்மையை எப்படி செயல்படணும்? பற்றுனா என்ன? அப்படின்னு. ஏன்னா காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு நாம அந்த ஞானத்தை கொடுக்கணும். ஏன்னா, நம்முடைய சீல பிரபுபாதா காலேஜ் படிக்கும்போது தான் அவருடைய குருவ பார்த்தார். காலேஜ் படிச்சு முடிக்கும் போது தான் குருவை பார்க்கிறார். குருவை பார்த்தனால தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோடான கோடி பேருக்கு நம்ம அவ்வளவு கோயில் கட்டியிருக்காங்க, அவ்வளவு தீட்சை கொடுத்திருக்காங்க, இன்னைக்கு ஞானம் வந்திருக்கு. அதனால நம்முடைய இளைய சமுதாயத்துக்கு நம்மளுடைய பகவத்கீதைன்ற வேதத்தை நம்ம கொடுக்கணும். அது நம்ம வீட்டுல பெத்தவங்களா இருக்கலாம், நம்ம சகோதரா இருக்கலாம், யாரா இருந்தாலுமே சரி. நாம இந்த பகவத்கீதை விஞ்ஞானத்தை நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் உபதேசம் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச வரைக்கும் சொல்லுங்க. அப்படி முடியலையா, ஒரு புக்கை வாங்கி அவங்களுக்கு தானமா கொடுங்க. ₹1 வாங்கிக்கங்க. காசு கொடுத்து வாங்குங்க புக்க. கோவில்ல போய் வாங்குங்க. வாங்கி அந்த புக்க அந்த ஆளுக்கு அந்த பெர்சனுக்கு குடுங்க. குடுத்துட்டு அவர்கிட்ட ₹1 வாங்கி கோவில் உண்டியல்ல போட்டுருங்க. இத பண்ணாவே போதும். இல்லீங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த பட்டற்ற ஆயுதத்தால நாம கண்டிப்பா கொல்ல முடியும். நாம இந்த உடலோடு இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு உறவு, சொந்தம், பந்தம் எல்லாமே. உடலை விட்டு போயிடுச்சுன்னா நம்ம யாரோ நம்ம பகவானுக்கு தான் போவோம். அப்ப நம்ம எங்க வந்திருக்கிறோம்? நம்ம எல்லாமே சுற்றுலா வந்திருக்கிறோம். நம்மள அங்கிருந்து தண்ணி தெளிச்சு விட்டார். போய் கீழே போய் ஜாலியா போயிடுறா அப்படின்ட்டாரு. நீ இயற்கையை வாழுறியா? இயற்கை எடுத்துக்கோ. ஆன்மீகம் எடுத்துக்கிறியா? ஆன்மீகம் எடுத்துக்கோ. நீ ஜாலியா இருந்துட்டு வா அப்படின்றாரு. நாம எப்படி இருக்கிறோம் பாருங்க. நம்ம செயல்பாடு மூலியமா தான் நாம தீர்மானிக்கிறார் பகவான். இல்லீங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த 5வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நிர்மாணமோகாஜித சங்கதோஷ அத்தியாத்ம நித்யா வினிருத்ர காமாக துவந்த்வைர் விமுக்தா சுகதுக்க சம்ஹை கச்சந்த மூடா பதமவ்யம் தத். ஹரே கிருஷ்ணா பிரபு. பொய் அகங்காரம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு நித்தியத்தை புரிந்து கொண்டு பௌதீக காமத்தை நிறுத்திவிட்டு இன்பம் துன்பம் என்னும் இருமையை ஒழித்து குமராமல் இருப்பவர்கள் பரமபுருஷன் சரணடைந்து எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகிறார். ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. பொய் கௌரவம் இருக்கக்கூடாது. பொய் கௌரவம் இருந்தாவே என்ன சொல்ற? தற்பெருமை. அது இல்லாத இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க, இருக்கிறது இல்லாத மாதிரி சொல்லுவாங்க. இது ரெண்டுமே தவறுதான். ரெண்டுமே தவறு. அந்த பொய் கௌரவம் இருக்கக்கூடாது. அதனால நம்ம என்ன ஆகிறோம் பாருங்களேன், நிறைய விஷயங்கள் நம்ம செயல்ல வீழ்ச்சி அடையும். நம்ம குணங்கள் மாறிடும். குணங்கள் மாறினாவே அந்த குணமாய நம்மள கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இல்லைங்களா? அந்த மயக்கம் தவறான சங்கத்தில் தான் வரும். தவறான சங்கம்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாமே பகவானுடைய பகவத் பக்தர்கள். நம்ம எல்லாமே இந்த சங்கத்துல ரொம்ப அழகா நாம சேர்ந்திருக்கோம். எத்தனை பேர் இருக்கோம் பாருங்க. இவர் எல்லாருமே நம்ம எல்லாம் பகவானுடைய பகவத் பக்தர் சங்கத்துல இருக்கோம். இந்த சங்கத்துல இருந்து நம்ம எப்பவுமே விலகக்கூடாது. வாழ்நாள் முடிகிற வரைக்கும் இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. ஏதாவது ஒரு வகையில நீங்க பகவானுக்கு சேவை பண்ணுங்க. ஏதாவது ஒரு வகையில சேவை பண்ணுங்க. உங்களால வருஷம் ஃபுல்லா சேவை பண்ண முடியாது. காலம் ஃபுல்லா பண்ண முடியாது. வருஷத்துல ஒரு நாள் நல்ல நாள் உங்களுக்கு வரும்ல. பிறந்த நாள் வரும், கல்யாண நாள் வரும், ஒரு டிகிரி படிச்ச நாள் வரும், ஏதோ ஒரு நல்ல நாள் வரும். அந்த நாள்ல போய் கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போயிட்டு பகவானுக்கு சேவை பண்ணுங்க.
வேற யாருக்கும் பண்ணாதீங்க. நீங்க சேவை பண்ணுங்க, பகவானுக்கு போய் சேவை பண்ணுங்க. அந்த ஒரு நாள் பண்ணா கூட போதும். அதுதான் பக்தர்கள் சங்கம். சமுதாய சங்கங்கள் இருக்கும்போது பாத்தீங்கன்னா, பௌதிக சங்கங்கள் இருக்கும்போது அது வந்து விடுபடணும் நம்ம. அது எப்பவுமே நம்மள பந்தப்படுத்தும். நம்ம தவறான வழியில நம்ம கொண்டு போவோம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இன்பம் வரும், துன்பம் வரும், மாறி மாறி கிடைச்சிட்டு இருக்கும். ஆனா அதே பகவானுடைய பகவத் பக்தர்கள் சங்கத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா துன்பமே வராது நமக்கு. இன்பமும் வராது, துன்பமும் வராது. சரிசமமா நம்ம போயிட்டே இருப்போம். மாறி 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 போயிட்டே இருப்போம் நம்ம. சரிங்களா? புரிந்து கொண்டு நித்திய காமத்தை நிறுத்திவிட்டு பௌதிக காமத்தை நம்ம நிறுத்தணும். நாமெல்லாம் யாரு? நித்தியமானவர்கள் நாம. அந்த இருமையில ஒழிக்கணும். இருமைனா என்ன சொல்லப்படுது? நல்லது, கெட்டது, இன்பம், துன்பம், வெப்பம், குளிர்ச்சி. நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த இருமையிலிருந்து ஒழித்து மயக்கமராமல் இருப்பவர்கள் பரமபுருஷ சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து நித்திய ராஜ்யத்தை, நித்தியம் சொல்லவது பகவானுடைய லோகம் தான் நித்திய லோகம். மற்ற எல்லா லோகமுமே நித்தியமானது கிடையாது. எல்லாமே அழிக்கக்கூடியது. இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 6வது பதம் மாதாஜி. हरे कृष्ण न तत्पासयत् सूर्यो न शशाङ्को न पावकः यद्गत्वा निवर्तन्ते तत्तामं परमं मम हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. இப்ப ஆன்மீக உலகின் பௌதிக உலகம் இது 2 உலகத்தையும் 6ல இருந்து நம்ம அழகா விரிவா படிக்க போறோம். 6ல இருந்து 11வது பதம் வரைக்கும் படிக்கும். என்ன சொல்றாங்க பாப்போமா? அதாவது எனது இந்த பரம அசலம் சூரியனையோ சந்திரனாலேயோ நெருப்பாலேயோ மின்சாரத்தினாலேயோ ஒளி ஊட்டுவதில்லை. அதனை அடைபவர்கள் அதனுடைய ஒருபோதும் இந்த ஜட உலகத்தில் திரும்புவதில்லை. பகவான் லோகத்துக்கு போயிட்டோம்னா நாம ஏன் திரும்பி வர போறோம்? உத்தரவாதம் கொடுக்குறாரு இந்த ஸ்லோகம் மூலியமா. இந்த ஸ்லோகம் மூலியமா நமக்கு உத்தரவாதம் கொடுக்குறாரு. திரும்பவும் நம்ம வரப்போறது கிடையாது. அப்போ நாம ஒரு சங்கல்பம் எப்படி எடுத்துக்கணும் பாருங்க. பகவான் லோகத்துக்கு போனோம்னா நாம எப்படி ஹரிபக்தியோட நம்ம செயல்படுறது சங்கல்பம் எடுத்துக்கிட்டு நாம செயல்படணும். இல்லைங்களா? பகவான் லோகத்துல பாத்தீங்கன்னா அங்க சூரியன் இருக்காது, சந்திரன் இருக்காது, ஒளி அங்க வந்து மின்சாரம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அங்க ரொம்ப பிரம்மியமா அழகா இருக்கும். ரொம்ப அழகா இருக்கும். இப்போ சாயங்காலம் வேற சந்திய மண்டலம் பாத்தீங்கன்னா சாயங்காலம் வந்து எப்படி இருக்கும்? சூரியனும் அப்பதான் மறையும், சந்திரனும் அப்பதான் உதயம் ஆவார். எப்படி பௌர்ணமி எப்படி இருக்கும்? பௌர்ணமி இல்ல, பொதுவாவே சொல்றேன். இப்ப சூரியன் அஸ்தமாகும் போது அப்ப அந்த கிளைமேட் எப்படி இருக்கும் பாருங்க. அதே மாதிரி சூரியன் உதயம் ஆகும்போது அந்த கிளைமேட் எப்படி இருக்கும் பாருங்க. அது போலதான் பகவானுடைய லோகம். சூரியனும் இருக்காது, சந்திரனும் இருக்காது, ஆனா மின்சாரம் இருக்காது, எதுவுமே இருக்காது. இப்படிதான் இருக்கும். ரொம்ப ரம்மியமா இருக்கும், அழகா இருக்கும். பகவானுடைய அந்த லோகத்துல போய் நாம ஒரு பூச்சாவோ ஒரு புழுவாவோ பகவானுடைய கால் பாதங்கள்ல ஒரு தூசியாவோ அதுதான் நமக்கு உகந்த இடம். இல்லைங்களா? பகவான் லோகம் தான் நமக்கு உகந்த இடம். ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. ஆன்மீகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. அப்போ பகவான் கிருஷ்ணரை நித்திய சேவகனாக நாம் இருக்கணும். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 7வது பதம் என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण ममैव शोऽयं जीवलोके जनबोधन सनातनः महषष्ठानि इन्द्रियाणि प्रकृतिस्थानि कर्षति हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோருமே எனது நித்தியமான அம்சங்களே. பகவான் திரும்ப சொல்றாரு பாருங்க. 3வது பதத்திலே கொடுத்துட்டார், 3வது அத்தியாயத்திலே கொடுத்தார். 2வது அத்தியாயத்திலே அழகா ஆத்ம தத்துவத்திலே பகவான் ரொம்ப அழகா விளக்கினார். நீங்க எல்லாம் என்னுடைய மகன்கள்டா, நீங்க எல்லாம் என்னுடைய அம்சம்டான்னு பகவான் எல்லா உயிர்வாழையும் சொல்றார். நாம மனித பிறவி மாத்திரம் இல்ல, எல்லா ஜீவராசியும் பகவானுடைய அம்சம் தான் சொல்றார். உன்னுடைய செயலாளத்தான் நீ ஒரு உடலை மாற்றிக்கொண்டே இருக்கிறாய்ன்னு சொல்றார். இல்லைங்களா? அதுதான் சொல்றார். இந்த ஸ்லோகம் சொல்ற பாருங்க. எல்லா ஜீவாத்மா உலகில் இருக்கும், கட்டுண்டு இருக்கும் உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோருமே எனது நித்தியமான அம்சங்களே. அப்போ கட்டுண்ட வாழ்வில் காரணத்தால் மனம் உள்பட 6 புலன்கள், உடல் மனம் உள்பட 6 புலன்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகிறது. பகவான் அருளோட நாம செயல்படும் போது, இந்த உடல் செயல்படும் போது பாத்தீங்கன்னா இந்த 6 விதமான பௌதிகமான புலன்கள் கண்டிப்பாக கஷ்டமே படாது, சிரமமே படாது. இல்லைங்களா? அப்போ நம்ம ஆச்சாரி என்ன சொல்றாரு பாருங்களேன். நமது உண்மையான அடையாளத்தை, நம்முடைய உண்மையான அடையாளத்தை விழித்துக் கொள்வோம். வாழ்க்கை ஆனந்தமாய் இருக்கும். நாம் பகவான் கிருஷ்ணருடையவன் என்னும் ஒரு சுய நினைவோடு முடிவு. ஏன்னா பகவானுடைய நம்ம பக்தர்கள், நம்ம எல்லாருமே பகவானுடைய அம்சம். நாம பகவானுக்கு சேவை பண்றதா வந்திருக்கிறோம். அதை விட்டு நாம தேவையில்லாத விஷயங்கள் பண்ணும்போது திரும்பவும் இந்த பிறப்பு இறப்பு முதுமை நோய் இந்த சம்சார கடல்ல நாம நீந்துகிட்டு தான் இருக்கணும். இல்லைங்களா?
ஹரே கிருஷ்ணா. 8வது பதம் என்ன சொல்றது பாப்போமா? ரொம்ப அற்புதமான பதம் இது. ஹரே கிருஷ்ணா. शरीरं यत् अवनाप्नोति यच्छाप्युक्तारधीश्वरः गृहद्वैतानि संयाति वायुर्कण्ठानि वाशयात्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகம் பாருங்க, ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். நம்ம 2வது அத்தியாயத்துல பகவான் இந்த கீதையோட சாராம்சம் மூலியமாக ரொம்ப அழகா நம்ம விளக்கம் கொடுத்தாரு. என்னது? ஆத்ம தத்துவத்தை விளக்கம். அதையும் திரும்பவும் இங்க சொல்றாரு. காற்று நறுமணத்தை தாங்கி செல்வது போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஒரு உடல் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக அந்த உடலை அதனை கைவிடுகிறான். அப்போ காற்று நறுமணம் எப்படி தாங்கி சொல்லும் பாத்தீங்களா? இங்க ஒரு ஸ்மெல், ஒரு ரோஜா பூ ஒரு ஸ்மெல் இங்க வருதுன்னா அந்த காற்றுல கலந்தப்போ என்ன பண்ணும்? சுத்தி அழகா நான் ஸ்மெல் எடுக்கும் இல்லைங்களா? அது போலதான் இந்த ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி நாம தான். அதாவது ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்களை சுமந்து செல்கிறது. அது எப்படிடாது? நான் இந்த உடல்ல இருக்கிறேன், நான் இறந்துட்டேன், அப்போ உடல் தான் போயிடுச்சு, அப்புறம் உணர்வுலாம் எப்படி போகும்? அது என்ன உடல்? அதுதான் சூட்சம உடல். இந்த பௌதிகமான உடல் எங்க போகும்? ஒண்ணு பூமி மாதா எடுத்துப்பா, அதை நம்ம புதைச்சிருவாங்க, இல்ல அக்னி பகவானுக்கு கொடுத்துருவாங்க, நெருப்புக்கு எரிச்சிருவாங்க, இல்லைன்னா கங்கா தாய்க்கு விட்டுருவாங்க, கங்கையில விட்டு நம்ம விட்டுருவாங்க இந்த உடம்ப. சோ இந்த 3மே இந்த பௌதிகமான உடல் போயிடும். ஆனா உள்ள கண்ணுக்கு தெரியாத சூட்சம உடல் ஒண்ணு இருக்கு இல்லையா? அதுதான் என்னது? நம்முடைய உணர்வு, பொய் அகங்காரம், மனம். அந்த புத்தி அழிவே கிடையாது. எப்ப அழியும்? நாம பக்தி யோகத்துல செயல்படும் போதுதான், பகவானுக்கு நித்திய சேவகனா இருக்கும் போதுதான் அந்த உடல் சூட்சம உடல் அழியும். ஆனா அந்த உடலை அழிக்கணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த வாழ்நாள்ல என்ன பாவம் புண்ணியம் பண்ணோமோ அந்த ஓர் உடல் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறது. அப்போ அந்த சூட்சம உடல்ல இருக்கும் போது நாம என்னெல்லாம் பேசணுமோ, என்னெல்லாம் செஞ்சோமோ, என்னெல்லாம் உருவாக்கணுமோ, என்னெல்லாம் படைக்கப்பட்டோமோ, என்னெல்லாம் தானம் கொடுத்தோமோ அந்த உணர்வு இருக்கும். வேறு உடலுக்கு போனாலும் அந்த உணர்வு அங்க இருக்கும். ஆனா அந்த உணர்வு அறியும் சக்தியே எப்படி கொடுப்பார்? பகவானுடைய அனுகிரகம் இருந்தாதான் கிடைக்கும். அனுகிரகம் இல்லைன்னா நம்ம கண்டிப்பாக அதை உணரவே முடியாது. சரிங்களா? அதுதான் சொல்றாரு, உணர்வை சுமந்து செல்கிறான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்ற பின், ஒரு வகையான உடல்னா நம்ம என்ன பாவம் புண்ணியம் பண்ணோமோ அதுக்கு ஏத்த உடலை, அத ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக அதனை கைவிடுகிறான். அப்போ நாம என்ன பண்றோம்? சூட்சம உடலை அழிக்கிறதே கிடையாது. நாம சுகமா வாழறதுக்காக தூங்குறதையும் படுக்கிறதையும் செய்யறதையும் எல்லா செயலையுமே சுகமாக இருக்கனால வேற உடலை மாறிக்கொண்டே இருக்கிறோம். அப்ப இது என்ன அர்த்தம்? இது பௌதிகமான தன்மை உடல். இது ஆன்மீக உடல் அல்ல, இது பௌதிகமான உடல். அப்ப இந்த பௌதிகமான உடல்னு சொல்லும் போது என்ன சொல்லுது இந்த ஸ்லோகத்தோட சாராம்சமே அதான். இந்த ஸ்லோகத்தோட சாராம்சமே என்னன்னா, இத பௌதிகவாதிகள் என்ன பண்றாங்க? எல்லா பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், இந்த 4 இதுலயுமே மாட்டி இங்கேதான் பிறப்பாங்க. இப்ப அடுத்த பதத்துல என்ன சொல்றாரு பாப்போமா? ரொம்ப அற்புதமா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. 9வது பதம். हरे कृष्णा. श्रोत्रं चक्षुस्मरणं च रसनं घ्राणम् एव च अधिष्ठाय मनश्चायं விஷயானுபசேவதே. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு வெவ்வேறு சூதல உடல் சொல்றது இதுதான். இது சூதல உடல் இல்லைங்களா? சூதல உடலை பெறும் உயிர் வாழி வேற உடல் கிடைச்சிது. மனதை மையமாக கொண்டுள்ள, அப்ப சூட்சம உடல், மனதுன்றது சூட்சம உடல் கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண்ணு, நாக்கு, மூக்கு, தொடுப்புலன் ஆகியவற்றை அடைகிறான். இதெல்லாம் என்னது? புலன்கள். அந்த புலன்கள். இப்ப இந்த பிறவில நாம யாரெல்லாம் இவன் கண்ணு தெரியாத கூட அப்படின்றோம், இவன் வாய் பேச தெரியாத ஒரு ஊமை அப்படின்னு ஏதோ ஒரு ஒரு தேவையில்லாத விஷயங்களை ஒருத்தர் நாம திட்டுறோம், ஒரு சபிக்கிறோம், ஏதாவது பண்ண வச்சுங்களேன், அதோட பிரதிபலிப்பு அடுத்த உடல்ல நாம அனுபவிப்போம். அதுதான் பகவான் சொல்றோம். இது கருட புராணத்தில் சொல்லப்பட்டு யாரையுமே நாமோ தாழ்ச்சி சொல்லக்கூடாது, புறம் சொல்லக்கூடாது.
அதுவே நமக்கு அந்த மறுபிறவி அந்த உடல் நமக்கு கிடைக்கும். அதுதான் இங்க சொல்றாரு பாருங்க. சூதல உடல் பெரும் உயிர் வாழி மனதை மையமாக கொண்டுள்ள. ஏன்னா நம்ம போன பிறவில என்ன சாபம் கொடுத்தோமோ, என்ன நம்ம என்ன மாதிரி நாம நடந்தோமோ, என்ன மாதிரி பக்தி செஞ்சோமோ, என்ன மாதிரி பௌதியத்துல போனோமோ, அந்த மனதை மையமாக கொண்டு ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண்ணு, நாக்கு, மூக்கு, துடுப்புலங்கள் அவற்றை இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயத்தில் அவன் அனுபவிக்கிறான். அப்போ அவன் இது எல்லாமே 8, 9 என்ன சொல்லுது? பௌதிக உடலுக்கான சாராம்சமா சொல்லுது. அப்ப இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னா எப்படி இருக்கணும் பாருங்க. ஹரிபக்தியோட பகவானுடைய நாமத்தை சொன்னாவே போதும். இதெல்லாம் நம்ம செய்யவே மாட்டோம். செய்யவே மாட்டோம். உட்கார்ந்தாலும், எழுந்தாலும், நின்னாலும், ஓடினாலும், உட்கார்ந்தாலும் எப்பவுமே ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொல்லிட்டே இருக்கும். கிருஷ்ணா, கோவிந்தா, மாதவா, கேசவா சொல்லிட்டே போகும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, 10வது பதம் என்ன சொல்லுங்க பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உத்க்ராராமந்த ஸ்திதிம் வாபிம் புஜ்ஞானம் வானுகுணான்விதாம் விமுடானானுபஷ்யந்தி பஷ்யந்தி ஞான சக்ஷுஷः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு தன் உடலை கைவிடுகிறான் என்பதையே இயற்கை குணங்கள் மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையுமே காண முடியும். பௌதிகவாதிகள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா முட்டாள்கள் சொல்லலாம். ஏன்னா இந்தோடைய உண்மையான நித்தியத்தை அவன் தெரிஞ்சுக்கல. நம்ம யாருன்னு தன்னுணர்வு அடையல. நம்ம ஆத்மாவா, நம்ம உடலா தான் அவன் பாக்குறான். அப்ப அவன் முட்டாள்தான் சரி தானே இல்லைங்களா? முட்டாள் நம்ம என்ன சொல்றோம்? உன்னுடைய உண்மையான உருவத்தை நீ காணாத போது நம்ம முட்டாள்தனமான செயல் தான். அப்போ உயிர் வாழி எவ்வாறு தன் உடலை கைவிடுகிறான் என்பதை இயற்கை குணங்களின் மயக்கத்தை கீழ் இத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்றார். அப்போ உடலை நாம அறியல, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியல. ஏதோ வந்தோம், சாப்பிட்டோம், தூங்கணும், இனப்பெருக்கம் பண்ணோம், அவ்வளவுதான் நம்மளுடைய செயல்பாடு. அப்படிதான் போயின்னு இருக்கும். நிறைய பேர் அப்படிதான் போயின்னு இருக்காங்க. அது தவறான வழி. ஏதோ நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க, நம்ம முப்பாட்டனர் சொன்னாங்க, கோவிலுக்கு போக சொன்னாங்க, கோவில போய் அங்க போய் பகவான்கிட்ட போய் வேண்டுறது, அவருக்கு ஒரு லஞ்சம் கொடுக்கறது, ஒரு தேங்காய் பழம் வாங்கி போய் லஞ்சம் கொடுத்துட்டு அவர்கிட்ட போய் எனக்கு இந்த வேணும், அது வேணும், அது வேணும், இதை பண்ணு, அதை பண்ணு, அப்புறம் அவரையே சபிக்கிறது, அவரையே திட்டுறது. என்னையா இப்படி படைச்ச, என்னையா இப்படி செஞ்சேன்னு அது உட்காந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார் நின்றுகிட்டே. பாவம் 2000 வருஷம் 3000 வருஷம் திருப்பதி மலை மேல நின்றுகிட்டே இருக்கிறாரு. நாம ஒரு 1/2 மணி நேரம் நிக்கிறதுக்கு நம்மளால கஷ்டப்படுறோம். கோவில போயிட்டு 1/2 மணி நேரம் நிக்கிறது கூட வழியில. அதுக்கு என்ன பண்றோம்? விஐபி பாஸ் வாங்கிட்டு யாரையோ ஒரு அரசியல்வாதியை பிடிச்சிக்கிட்டு அந்த விஐபி பாஸ் வாங்கிட்டு போய் கோயில போய் தரிசனம் பார்க்க. எப்படிப்பட்ட முட்டாள்தனமான செயல்பாடு. ஆனா 4000, 5000, 10,000 வருஷத்துக்குள்ள அங்க கோவில்ல உட்காந்து நின்றுகிட்டே இருக்காரு. என் பக்தன் எப்போ வருவான், என் பையன் எப்போ வருவான், என் பொண்ணு எப்போ வருவான்னு நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு அவர் இல்லைங்களா? எல்லா இடத்துலயும் விக்கிரக மூலியமாக பகவான் உயிரோட நின்று பார்த்துட்டு இருக்காரு. நாம என்ன பண்றோம்? முட்டாள்தனமான செயல்பட்டு வச்சுக்கிட்டு அவரையே குறை சொல்றோம், அவரையே திட்டுறோம், அவர்கிட்டயே நம்ம சபிக்கிறோம். அப்ப நம்ம எப்படி? ஆனா பகவான் சபிச்சாலும் பகவான் என்ன சொல்றான்? என் பிள்ளை தானே சொல்றான், என்னுடைய அம்சம் தானே அவன் அப்படின்னு சகிச்சிட்டு போறாரு. எங்க போனாலும் சரி பகவான் ஹரிபக்தியோட வேண்டுங்க. அவருக்கு பாத சேவனம் பண்ணுங்க, ஆத்ம நிவேதனம் பண்ணணும். அதுதான் பகவானுடைய ஹரிபக்தி. அப்பதான் நம்ம முட்டாள்தனமான நாம யாருன்னு முதல்ல உறிஞ்சிக்கணும் இல்லைங்களா? இதுதான் பகவத்கீதை சொல்லுது, இதுதான் எல்லா வேதங்களும் சொல்லுது. ஹரே கிருஷ்ணா. அதுதான் சொல்றாரு, ஞானத்தால் யாருடைய கண்கள் ஞானத்தால் பயிற்சி பெற்றுள்ளதோ, யாரெல்லாம் பகவத்கீதை என்ற விஞ்ஞானத்தை படிக்கிறாங்களோ, யாரெல்லாம் ஸ்ரீமத் பாகவதா பகவானுடைய லீலையை படிக்கிறாங்களோ, யாரெல்லாம் வேதங்களை படிக்கிறாங்களோ, யாரெல்லாம் உபநேசங்களை படிக்கிறாங்களோ, இவங்க எல்லாம் ஞானத்தால் பயிற்சி பெற்றுள்ளதால் அவரால் இந்த பயனை காண முடியும்ன்றார் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்ப பகவானுடைய வேதங்களை படிக்கணும், சாஸ்திரங்களை தெரிஞ்சுக்கணும், அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. 11, 12 மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी. यदन्तो योगिना शयनम् अनन्तयात्मन् युवावस्थितम् यदन्तो अप्यकृतात्मानो नैनं पश्यन्त यदेशीदसः यत् आदित्यकदं तेजो जगत्पासयतम् अखिलं यत्र यच्छन्त्रमसि यत्साक्नो तत्तेजो विद्धि मामकम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. தன்னுணர்வு நிலை பெற்ற
பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். இல்லைங்களா? பகவான் கோவிலுக்கு போயிட்டோம், நம்ம என்ன பண்ணுவோம், அவருக்கு சேவை பண்ணும்போது அப்ப நம்ம என்ன செய்யறோன்றத நாம அந்த செயல் மூலியமாவே பகவான் நம்மளை உணர வைக்கிறார். நீங்க பகவான ஹரிபக்தியோட நீங்க செயல்பட ஆரம்பிச்சீங்கன்னா அவர் உங்களை வழி நடத்துவார். நீங்க போகணும் அவசியமே கிடையாது. என்ன மட்டும் வச்சுட்டு உங்க செயல ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், அவர் அழகா வழி நடத்துவார். அதுதான் இங்க அழகா மறைமுகமாக சொல்ல நேராவே சொல்றாரு பாருங்க. தன்னுணர்வில் தன்னிலை அடைஞ்ச தன்னுணர்வு நிலை பெற்ற பயிற்சி செய்யும் முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். உணர முடியும், உணர முடியும், எல்லா ஆத்மாவையும் உணர முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்குது என்பதை காண இயலாது. இது 11 12 என்ன சொல்றாரு பாருங்க. உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியன் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. மேலும் சந்திரனும் பிரகாசம் நெருப்பில் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றது. 12வது பதம் ரொம்ப அற்புதமா இருக்கு. 12 பாத்தீங்கன்னா நம்ம படிக்க போற 15வது பதம் வரைக்கும் பகவான் பராமரிப்பராக இருக்கிறார். யாரு? இந்த உடலோட பராமரிக்கிறார். இந்த உடல் நாம தான் சொல்லுகிறோம், நாம தான் சாப்பிடுறோம், நாம தான் தூங்குறோம், நாம தான் செயல்படுறோம், நாம தான் இனப்பெருக்கம் பண்றோம். அவர் என்ன ரொம்ப அற்புதமா இந்த 12 கொடுக்க போறார் 15வது வரைக்கும். இப்ப என்ன சொல்றாரு பாருங்க. சூரியனோட பிரகாசம் என்னிடமிருந்தே தோன்றுகிறது, சந்திரனோட பிரகாசம் நெருப்பி பிரகாசம் கூட என்னிடமிருந்தே வருகிறது. இப்ப சந்திரன் ஏன் வரான், சூரியன் ஏன் வரான்? சூரியன் வரதுனால நமக்கு என்ன நடக்குது பாருங்க. சந்திரன் இல்லைன்னா சூரியன் இல்ல, சூரியன் இல்லைன்னா சந்திரன். அது ரொம்ப சூரியனோட பிரதிபலிப்பு தான் சந்திரன். சந்திரன் இல்லைன்னா கூட சரி நம்ம இந்த உயிர் வாழிகள் எதுவுமே வாழ முடியாது. ஏன்னா காலையில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு பூச்சிகள் என்ன பண்ணும், பூச்சி ஒரு புழுக்கிட்டே ஒரு பூக்கிட்ட போய் அந்த மகர்ந்த சேர்க்கை நடக்கும் இல்லைங்களா? பகல் ஃபுல்லா என்ன பண்ணும், ஒரு மலர் மேல உட்காரும், உட்காந்து அங்கிருந்து தேன் எடுக்கும். அந்த கால்லயோ கையிலயோ எங்கேயாவது அந்த இதுல அந்த மகரந்தம் அந்த சேர்க்கை ஒட்டிக்கும். ஒட்டின பேர் இன்னொரு பூக்கிட்ட போகும். இன்னொரு பூக்கிட்ட போகும்போது அங்க தேன் குடிக்கும் போது இந்த மகரந்த சேர்க்கை அங்க நடக்குது. அப்போ அந்த பூ என்ன ஆகும், கனியாகுது. இது நம்ம சயின்ஸ்ல படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அது கனியாகும், காயாகி கனியாகுது இல்லைங்களா? இதுக்கு என்ன காரணம்? இது எந்த நேரம் நடக்கும் தெரியுங்களா? இது சூரிய நேரத்தில் நடக்கும். ஆனா இரவு நேரம் வரும்போது சந்திரனோட ஒளி வரும்போது தான் அந்த மகரந்த சேர்க்கையோட பலன் பூ காயாவது. இரவு தான் காயாகும், இரவு தான் கனியாகும். காலையில வரும்போது ரொம்ப அழகா பழுத்து போயிருக்கும். அப்போ சந்திரனோட அதோட பலன் நம்ம தான் அடைகிறோம், சூரியனோட பலன் நம்ம தான் அடைகிறோம். இது ரெண்டுமே யாருடையது? பகவானுடையது. பகவானுடைய அவருடைய உதவியால தான் இதெல்லாம் இயங்குதுன்றதை நம்ம புரிஞ்சுப்போம். 13வது பதம் என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதா. हरे कृष्ण प्रभु जी। काम आविष्टा च भूतानि तारयाम्यहम् ओजस उष्णामि चौषति सर्वः सोमो भूत्वा रसात्मकः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. நான் ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளும் நுழைகிறேன், என சக்தியால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்களுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகிறேன் இல்லைங்களா? இப்போ நம்முடைய ஒரு வருஷம் இருக்கு, 12 மாதங்கள் இருக்கு. இந்த 12 மாதங்கள்ல எப்போ குளிர்காலம் இருக்கு, வெயில் காலம் இருக்கு, மழை காலம் இருக்கு. இந்த மாதிரி ஒரு பருவத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு மாசங்களும் நம்மளுடைய ஆச்சாரிகள் நம்முடைய வேதாந்தர்கள் நம்ம அழகா வச்சிருக்காங்க இல்லைங்களா? நம்ம வேதங்கள் மூலியமா புரிஞ்சுக்கிறோம். நம்ம பாட்டனார் முப்பாட்டர் மூலியமா நம்ம சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். அப்போ இந்த பருவங்கள் கரெக்டான நிலை பெறணும்னா எப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய செயலால தான். அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதுவும் இந்த ஸ்லோகம் இந்த அத்தியாயம் மூலியமா பகவான் விளக்குறாரு. இந்த செயல் மூலியமா தான். இதே நம்ம தாத்தா முப்பாட்டனார் காலத்தெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மும்மாரி மழை பெய்யும் சொல்லுவாங்க. நல்ல விளைச்சல் வரும், நல்லபடியா அந்தந்த காலத்து தகுந்த மாதிரி மழை வரும், காலத்துக்கு வரணும். ஏன் இப்ப வரல? நாம இயற்கை சீரேற்றம் நம்ம பண்றோம், காடை அழிக்கிறோம், குளத்தை தண்ணி நிக்கிற இடத்துல போய் ஊட கட்டுறோம், வீட்டை கட்டி வச்சுக்கிறோம் இல்லைங்களா? எவ்வளவு மரத்தை அந்த பனைமரத்தை வெட்டுறோம். எல்லா பனைமரம்லாம் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த மரம். அது நம்ம உயிர் வாழணும்னா பனைமரம் தேவை. நம்ம பனைமரத்தை நாசம் பண்றோம், நம்ம எல்லா மரத்தையும் நாசம் பண்றோம். அப்போ நம்மளுடைய இயற்கையை நாம தான் சீரழிக்கிறோம். இது பகவானோ வேற யாருமே கிடையாது, நாம தான் சீரழிக்கிறோம் இல்லைங்களா? இப்போ ஒரு உதாரணம் சொல்லலாம் பாருங்களேன். நம்ம தோல் இருக்கு, இது சயின்ஸ் சொல்லுதுங்க. நீங்க கூட போய் கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. இந்த உடல்ல இருக்கிற இந்த பாத்தீங்களா, இந்த முகத்துல உள்ள பொலிவு எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா
நம்ம டெய்லி ஃபேஸ் வாஷ் பண்றோம், சோப் போட்டு வாஷ் பண்றோம், என்னென்னமோ போட்டு கெமிக்கல்லாம் போடுறோம். அது எவ்வளவு அபத்தம் தெரியுங்களா? அது ரொம்ப அபத்தம். அது காரணம் என்னன்னு தெரியுங்களா? இரவு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கின், நம்ம ஸ்கின்ல இருந்து ஒரு ஹோல் இருக்கும். அந்த ஹோல்ல இருந்து அதுக்குள்ளார நல்ல ஃபேக்டரியா இருக்கு உள்ளார. நம்ம உடல்ல இருக்கு, நம்ம முகத்துல ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் இருக்கு. ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் நம்ம முகத்திலேயே இருக்கு, நம்ம தோல்லயே இருக்கு. ஒரு தோல்லயும் நமக்குள்ள அந்த ஹோலுக்குள்ள இருக்கும். அது இரவு நேரம் வரும்போது தான் வெளியே வரும். வெளியே வந்து நம்ம உடல்ல இருக்கிற அந்த முகத்துல இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் சாப்பிடும். சாப்பிட்டு பகல் வந்தபொழுது ஆட்டோமேட்டிக்கா திருப்பி உள்ள போயிடும். ஆனா நம்ம என்ன பண்ண தெரியுங்களா? தேவையில்லாத கெமிக்கல் சோப்ப வாங்கி நம்ம ஃபேஸ்ல வாஷ் பண்ணும்போது, அந்த உண்மையான ஃபேக்டரியா, நமக்கு நன்மை தர ஃபேக்டரியாவ நாம சாகடிக்கிறோம். அதனால தோல் சீக்கிரமா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரைட்டா ஒரு மாரி நல்ல ஒரு இதா இருக்கும். பொலிவு கிடைக்கும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அது உடலுக்கு ப்ராப்ளம், ஸ்கின்னுக்கு ப்ராப்ளம். இல்லீங்களா? இது எப்ப நடக்கும்னா இரவு நீங்க ஒரு செக் பண்ணி பாருங்க. கூகுள்ல செக் பண்ணி பாருங்க. இல்ல அந்த டாக்டருக்கு படிச்சவங்க கேட்பாங்க. ஸ்கின் இதுல பாருங்க. எல்லா உடல்லயும் எல்லாருடைய அந்த ரோமத்து, அதாவது முடி இருக்கு பாத்தீங்களா? தலைமுடியெல்லாம் இருக்குல்ல, இது கண்ணுக்கு தெரியாத ஹோல், சின்ன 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 ஹோலா இருக்கும். அதுக்குள்ள எல்லாமே இருக்கும். பகல் நேரம் மட்டும் உள்ள இருக்கும். வெயில் நேரம் அந்த இரவு நேரம் வரும்போது வெளிய வந்து நீங்க காலைல எழுந்து பாருங்களேன். ஃபேஸ பாருங்களேன். அவ்ளோ பிரைட்டா இருக்கும். உங்களுக்கு தெரியாது. நீங்க இயற்கையா வாழ்ந்து பாருங்க. சாதாரணமா குளிச்சுட்டு நார்மலா சோப்லாம் போடாம குளிச்சுட்டு நைட்டு படுத்துட்டு மறுநாள் காலைல எழுந்து பாருங்க. ஃபேஸ் அவ்ளோ பிரைட்னஸ் இருக்கும். அதுக்கு காரணம் நாம கிடையாது. அந்த அந்த ஃபேக்டரியா தான். இது நாம சொல்ல, இது சயின்ஸ் சொல்லுது. ஆனால் இத வந்து வேதங்களையும் கொடுக்கப்பட்டிருக்காங்க. நம்ம உடல்ல ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் கண்ணுக்கு தெரியாத வாழ்ந்துட்டு இருக்கு. அதுக்கும் நாம தான் பயனடைக்கிறோம். அது நம்மளோட செயலால தான் நாம தீர்மானிக்கிறோம். இல்லைங்களா? அந்த 4 விதமான வர்ணங்கள் இருக்கான் பாருங்க. சத்திரியன், சூத்திரன், வைசியன், பிராமணன். இவன் 4 பேரும் அவன் கடமையை செஞ்சாதான் இதெல்லாம் கரெக்டா நடக்கும். இதெல்லாம் கரெக்டா நடக்கும். அவன் செயல் தப்பா செய்யனா, டேய் நான் பிராமணன்டா அப்படின்னு வசந்து போனானா, டேய் நான் சத்திரியன்டா எனக்கு அடிமைடான்னு நினைச்சு போனான்னு வச்சுக்கலாம். அப்ப இதெல்லாம் மாற்றம், வேற மாதிரி மாற்றம். அப்ப சமுதாயத்தை நாம தான் சீரழிக்கிறோம். இப்ப சந்திரனோட சூரியனோட பலன் பாருங்க. இப்ப சந்திரன் சூரியன் இருக்கார், எப்படி என்ன பண்றாரு? மழை காலத்துல பாத்தீங்கன்னா கடல்ல வேலை பார்த்தேன்னா சொல்றேன். நான் ஒரு சீமனா இருந்தேன், ஒரு மெரின் இன்ஜினியரா இருந்தேன். அப்ப கடல்ல பார்க்கும்போது இப்ப நிறைய 1000 விதமான அற்புதம்லாம் நான் கடல்ல பார்த்தேன். கடல்ல ஒரு வருஷம் கரையை பார்க்காம கடல்ல இருந்திருக்கேன். ஒரு வருஷம் கரையே ஏறாம ஒரு வருஷம் கடல்ல இருந்திருக்கேன். அந்த மாதிரி அனுபவிச்சிருக்கும். காரணம் என்ன பாத்தீங்கன்னா, அந்த கடல்ல வேலை செய்யும் போது பாத்தீங்கன்னா நிறைய அந்த சைக்ளோன் வரும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா கடல் தண்ணி அப்படியே மேல போகும். அப்படியே மேல போகும். நீங்க படத்தெல்லாம் பார்த்திருப்பீங்க, ட்விஸ்டர் மாதிரி போகும். ட்விஸ்டர் மாதிரி போகும். அந்த கடல் தண்ணி நாங்க அப்படியே மேல போகும். அது என்னன்னா அந்த இடத்துல லோ பிரஷர் உருவாகும் போது, குறைந்த காற்று மன்றம் வந்து உருவாகும் போது பாத்தீங்கன்னா இந்த கடல் தண்ணி அப்படியே மேல போகும். அப்படியே போகும். அந்த இடத்துல மீன் இருந்தாலும் சரி, முட்டை இருந்தாலும் சரி, கட்டை இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் அப்படியே கடல் மேல போகும். அந்த எப்படி நம்ம வீட்டுங்கள்ல தோட்டத்துல தண்ணி அடிப்போம் தெரியுங்களா? ஒரு ஓஸ் வச்சு தண்ணி அடிப்போம்ல. அப்ப தண்ணி ஓஸ் கீழே போகும் இல்லையா? அது மாதிரி இது ஆப்போசிட்ல போகும். அவ்வளவு அற்புதமா இருக்கும் பாக்குறதுக்கு கடல்ல. அது மாதிரி எங்க பார்த்தாலும் நடக்கும். இப்ப எங்க கப்பல் இருக்குன்னு வச்சுக்கலாம், சுத்தி 10 இடத்துல அது மாதிரி தண்ணி மேல போகும். அப்ப அந்த சைக்ளோன் வரும் டைம்ல அந்த மாதிரி லோ பிரஷர் இருக்கும்போது அந்த மாதிரி போகும். அந்த தண்ணி தான் நமக்கு மழையாக வரும். மேகமாக உருவாகி நமக்கு கால நேரம். இதெல்லாம் எங்க? இதெல்லாம் இயற்கை. இதெல்லாம் பகவானுடைய செயல். இதெல்லாம் நாம செய்யற செயலா? மனிதனோட செய்யற செயலா? இதெல்லாம் நினைச்சு பாருங்க. இந்த விஞ்ஞானம்லாம் எங்க இருந்து வருது? இதை நாம பாழ் பண்ணலாமா? கடல் தண்ணி மேல போகுது, ஆனா நமக்கு நல்ல அழகான தண்ணி கொடுக்குறாரு. அதே மாதிரி குளத்து தண்ணி மேல போகுது, வெப்பமாயி அது குளிர்ச்சி அடைஞ்சு நமக்கு திருப்பியும் மழையா பெறுது, திரும்பவும் நமக்கு கொடுக்குது. இது எதோட வேலை? சூரியனோட வேலை, சந்திரனோட வேலை. இந்த காய்கறிகளை பழமாக்குற வேலை சந்திரனோட வேலை. இது சயின்ஸ். ஆனா வேதத்துல பல்லாயிரம் கோடிக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி வேதத்தோட நம்ம வேற யாருமே வேதம் படிக்கலையே. நம்ம முன்னோர்கள், பாட்டனார்கள் நம்மள வழி நடத்தல, நம்ம மறந்துட்டோம் இல்லைங்களா? இந்த கீதையை சரியா நம்ம படிக்கல. அதனால நம்ம இந்த விஷயங்கள் தெரியாம ஓட்ட முன்னாடி ஓடிக்கிட்டே இருக்கோம். இங்க பாருங்க, இந்த இந்த ஸ்லோகத்தை பாருங்க. நாம சாப்பிடுற உணவு எப்படி செரிமானம் பண்ற கூட பகவான் சொல்றாரு பாருங்க. 14வது பதம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण प्रभु जी। अहम वैश्वानरो भूत्वा प्राणिनां देहम् आश्रितः प्राणपान समायुक्तः पसाम्यन्न स दुर्विदम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. எல்லா உயிர்வாழின் உடலில் ஜீர நெருப்பாக இருக்கும் நான் உட்வாச காற்றோடும் வெளிசுவாச காற்றோடும் இணைந்து 4 விதமான உணவை நான் செரிமானம் செய்வேன். அற்புதமா சொல்றாரு.
நாம நினைச்சிருக்கோம் நாம தான் சாப்பிடுறோம், நாம தான் எல்லாம் செரிமானம் ஆகுது, உள்ள இருக்கிற மிஷின் ஏதோ செரிமானம் ஆகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இது எல்லாம் அபத்தம் பார்த்தீங்களா? தெரிஞ்சுக்கணும். நம்ம மனுஷனா பிறந்தா கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இது நம்மளாம் அனிமல் கிடையாது. இவ்வளவு நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு டாக்டர் படிச்சவங்க இருக்கிறாங்க. இதுக்கு இருக்கான்னு நம்ம நினைக்க கூடாது. நாமளும் தெரிஞ்சுக்கணும் அதை பத்தி. ஏன்னா 4 விதமான உணவை செரிமானம், நக்கி சாப்பிடுறது, சப்பி சாப்பிடுறது, உறிஞ்சி சாப்பிடுறது, மென்னு சாப்பிடுறது, இது 4 விதமான உணவுகள். இதுலயும் பாருங்க எவ்வளவு அழகா சொல்லிருக்காரு பாருங்க. சப்பி சாப்பிடுறது எப்படி? இந்த கையில நம்ம ஒரு விரலா சப்பி சப்பி சாப்பிடுவோம். நக்கி சாப்பிடுறது எப்படி? நக்கி நக்கி சாப்பிடுவோம் கையை. இந்த நக்கி சாப்பிடுற உணவையும் செரிமானம் பண்றார், சப்பி சாப்பிடுற உணவையும் செரிமானம் பண்றார், மென்னு சாப்பிடுற உணவையும் செரிமானம் பண்றார், குடிச்சுக்கணும் தண்ணி குடிக்கிற போது அதுவும் செரிமானம் பண்றார். இந்த 4 விதமான உணவை செரிமானம் பண்றதே பகவான் அக்னி பகவான் மூலியமாக செரிமானம் பண்றார். அப்ப எல்லா உயிரும் ஜீவசக்தி நெருப்பாகவும் நான் இருக்கிறேன்றார். நான் தான்றார். உள்ளே உட்காற்றும் சரி வெளிக்காற்றும் சரி அதுவும் நான் தான்றார். அப்ப நாம யாரு என்ன பண்ணிட்டு இருக்கோம் நாம இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 15வது பதம் பாருங்க. இன்னும் அற்புதமா இருக்கு இந்த பதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण सर्वस्य साह हृदि सन्निविष्टो संवृतज्ञानम् अवोहनच्च वेदश्चै सर्वरहम् एवं वैद्य वेदान्तकृत् वेदवित् एव साह. हरे कृष्ण. நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்று உள்ளேன். எல்லோருடைய இதயத்தில் வீற்று உள்ளேன். என்னிடமிருந்து ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாக்குறது. ஏன்னா ஞாபக மறதி இல்லைன்னு வச்சுங்களேன். ஞாபக சக்தி இருந்தாலும் பிரச்சனை தான், ஞாபக சக்தி இல்லைனாலும் பிரச்சனை தான். என்னடா ரெண்டுமே இருந்தா எப்படி அர்த்தம் சொல்றேன். நான் மறதி பாத்தீங்கன்னா ரொம்ப புனிதமானது என்றார் பகவான். அதுவும் ஒரு முக்கியமான தெய்வீகமான குணம் மறதி. அப்ப எப்படிங்க நம்ம எப்படிங்க அப்ப அர்ஜுனன் எல்லாம் சும்மா அப்படி நின்னாவே ஒரு 4 மந்திரம் சொன்னா கையில வந்துருமே அப்படின்னு. கரெக்ட் தான். அது அந்த காலம். இந்த காலத்துல மறதி இல்லைன்னு வச்சுங்களேன், நம்மள பெத்தவங்களையும் சரி நம்ம கூட பிறந்தவங்களும் சண்டை போட்டுதான் அடிச்சுன்னு தான் இருக்கும், குத்தின்னு தான் இருக்கும் இல்லைங்களா? இப்ப தம்பி அண்ணன் இருக்காரு, கூட பிறந்தவர் இருக்கிறார், அவர் நிறைய தவறு பண்ணிட்டு இருப்பார். நம்ம தவறு பண்ண நம்ம என்ன பண்ணோம், மறதி இல்லைன்னு வச்சுங்களேன், ஞாபகம் வச்சுக்கிட்டு அவன் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கணும் அடிச்சுன்னு குத்தியும் கிடப்போம் இல்லைங்களா? அந்த மறதி இருக்குனால இது ஒரு உதாரணம் தான் சொல்றேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரோம். அப்ப மறதி இருக்குனால நம்ம மறந்துடுறோம், அதோட அவ்வளவுதான் போச்சு, விட்டுடும் இல்லைங்களா? இதுவும் ஒரு நல்ல குணம் தான் மறதி. அதே ஞாபக சக்தி அதிகமாக நம்ம என்ன பண்றோம், நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுவும் பகவானுடைய தான். அதுதான் சொல்ற பாரு, நான் எல்லோட இதயத்தில் வீற்று உள்ளேன், என்னிடமிருந்து ஞாபக சக்தியும் அறிவையும் மறதியும் உண்டாக்குறேன், எல்லா வேதங்களையும் அறியப்பட வேண்டியவன் நானே, உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிந்தவனும் நானே. இந்த படத்துல பாருங்களேன், இந்த 3 பேரை ரொம்ப அழகா பகவானுக்கு பிரசாதம் ரெடி பண்றாங்க. என்னது, பகவானை நினைச்சு மனசால நினைச்சு புத்தியால நினைச்சு ஆத்ம ரூபத்துல பகவானுக்கு சேவை பண்றாங்க. சேவை மனப்பான்மை பன்மையோடு இருந்து அவங்க பௌதிகமான உலகத்தை விட்டுட்டு இங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இது உத்தமமான செயல், அதி உத்தமமான செயல். இதே நாம என்ன பண்றோம், இந்த வேலையை வேற எங்கேயாவது ஹோட்டல்லையோ இல்ல வேற எங்கேயோ செஞ்சோம்னா நம்ம என்ன பண்றோம், அதுக்கு தேவை ஊதியம் கிடைக்குது, அதுக்கு தேவையை நம்ம பணம் கிடைக்கும், வருமானம் வருது இல்லைங்களா? இதுதான் 2 விதமான செயல். ஒண்ணு சேவை மனப்பான்மை, இல்ல பௌதிக மனப்பான்மை. சேவை மனப்பான்மை ஆன்மீகம், பௌதிக மனப்பான்மை நம்மளை பந்தப்படுத்தும், நம்மளை வீழ்ச்சி அடையக்கூடிய செயல் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த 2 சாராம்சம் மட்டும் நம்ம விளக்கமா புரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். ஆனா அதுக்காக நாம குடும்பத்தை விட்டு சமுதாயத்தை விட்டு நம்ம பணம் சம்பாதிக்காம ஓடி போய் நாம போய் ஆன்மீகத்துல உட்காரவும் கூடாது. அதுவும் மகா பாவம். நம்ம குடும்பத்தோட இருக்கணும், குடும்பத்தோட சமுதாயத்தோட ஒற்றி வாழ்ந்து அவங்களுக்கு தேவையான எல்லா சகல விஷயம் செஞ்சு கொடுத்துட்டு அதுல செய்யும் போதே பகவான் ஹரிபக்தியோட செயல்படணும், ஹரிபக்தியோட கூடவே செயல்படணும். அதுதான் பற்றற்ற தன்மை இல்லையா? ஹரே கிருஷ்ணா. 16, 17 மாதாஜி. हरे कृष्ण. काम्यमां पुरुषौ लोके शरसाक्षर एव च शर सर्वाणि भूतानि कूटस्थो अक्षर उच्यते. हरे कृष्ण. 17 माताजी. उत्तम पुरुष. हरे कृष्ण. हरे कृष्ण. படிங்க. उत्तरं पुरुषं त्वन्यः परमात्मेत युधहृदः यो लोके त्रियमाविश्य विप्रत्यव्य ईश्वरः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. தவறக்கூடியவர் தவறாதவர்கள் என்ன 2 விதமான ஜீவன்கள் உண்டு. இதான உண்மை. இயற்கை இருக்கு, ஆன்மீகம் இருக்கு இல்லைங்களா? ஆன்மீகத்துல இருக்கிறவன் தவறாதவன், தவறக்கூடியவன் பௌதிகத்துல இருக்கிறவன். ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. ஜட ஒளிகள் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள். இந்த உடல் கிடைச்சிருக்கு, இந்த உடலை புலன்பத்திற்காக உடல் சுகத்துக்காக ஓடுறவன் தவறக்கூடியவன். ஏன்னா அவனுக்கு இன்பமும் வரும் துன்பமும் வரும்.
தப்பு தப்பா செஞ்சுட்டு இருப்பான், அதே சரியா செஞ்சுட்டு இருப்பான், தப்பாவும் செய்வான். நிறைய சரியா செய்வாரு, அப்புறமா நிறைய தப்பும் பண்ணுவாரு. தவறு கூடியவர்கள். அதே ஆன்மீகவாதி பாருங்க உள்ளவர்கள் தவறாதவர்கள், என்னைக்குமே தவறு செய்யவே மாட்டாங்க. ஏன்னா ஆத்ம ஞானம் தெரிஞ்சவங்க, ஆத்ம ஞானத்தை தெரிஞ்சவனுக்கு எல்லா ஜீவராசியும் ஒண்ணு நினைப்பாங்க. ஒரு ஸ்டெப் முன்ன வைக்கிறதுனாலும் சரி, பகவானுடைய செயலால தான் எடுத்து வைப்பாங்க. பகவானை மையப்படுத்துவாங்க. எந்த ஒரு இடத்துலயுமே பகவானை மையப்படுத்தி தான் அவங்க செயலை பண்ணுவாங்க. அவங்க தவறாதவர்கள் சொல்லப்படுது. இந்த இருவருக்கும் அப்பாற்பட்ட உத்தம புருஷ பரமாத்மாவை நான் இருக்கிறேன். இருவரும் என்னுடைய அம்சங்கள் தான். ஆனாலும் இவங்களுக்கு இல்லாம நான் அது 2 பேருக்குமே அப்பாற்பட்ட உத்தம புருஷ பரமாத்மாவை இருக்கிறேன். அழிவற்ற இறைவனான அவர் இந்த 3 உலகில் நுழைந்து அவற்றை காக்கின்றார். ரொம்ப அற்புதமா சொல்றேன். இந்த சாரம்சம் பாருங்க, கொஞ்சம் குழப்பமா தெரியும் எல்லாருக்கும். எல்லாருக்குமே தெரியும். இப்ப நமக்கும் அந்த குழப்பம் இருந்தது. என்ன சொல்ல வர்றாரு பாருங்க. இந்த இருவருக்கும் அப்பாற்பட்ட உத்தம புருஷ பரமாத்மா இருக்கிறார். அப்ப அவர் தானே பரமாத்மா. ஏன் இருக்கிறான்னு சொல்றாரு? பரமாத்மா சொல்றது பகவானுடைய ஒரு அவதாரம் சொல்றாரு. பரமாத்மான்னு சொல்றது ஒரு அவதாரம். ஆதி அந்த பகவான் கிருஷ்ணர் தான். கோடான கோடி வருஷத்துக்கு ஒரு முறை தான் பகவான் அவதாரம் கொடுப்பார். இந்த விஷ்ணு, இந்த பிரம்மா இவங்க எல்லாம் மாறி மாறிதான் அவதாரம் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஆனா ஆதி அந்தம் யாருன்னா பகவான் கிருஷ்ணர் தான் ஆதி அந்தம். இங்க என்ன சொல்றாரு? பரமாத்மா ரூபத்தில் இருக்கிறார்னா சொல்ல, இருக்கிறன்னு சொல்லல. இருக்கிறார்னா நமக்குள்ள அந்த விஷ்ணுவாக இருந்து நம்மளை பராமரிக்கிறார், நம்மளை வழி நடத்துறார் அப்படின்றார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார். 3 உலகங்கள்ல 3 விதமான விஷ்ணு படைக்கப்பட்டிருக்காங்க, அவதாரம் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அந்த அவதாரங்கள் மூலியமா தான் இந்த பிரபஞ்சத்தை இயக்குறாங்க அப்படின்னு. இது எல்லாத்துக்கும் ஆதி அந்தம் யாரு? பகவான் கிருஷ்ணர். பரமாத்மா அவர்தான் பரமாத்மா, அவர்தான் பகவான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 18வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. यस्माक्षरम् अतीत अहम् अक्षरात् विसोत्तमः अतो अस्मि लोकवेद च प्रतीतः पुरुषोत्तमः. हरे कृष्णा. தவறக்கூடியவர் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்ட நான் திவ்யமாக இருப்பதாலும் நானே உத்தமனான் என்பதாலும் உலகில் வேதங்களையும் நான் அந்த புருஷோத்தனமாக கொண்டாடப்படுகிறேன். இந்த அத்தியாயமே பகவானுடைய அத்தியாயம் தான். புருஷோத்தரமான யோகம் 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த புருஷோத்தரமான யோகம் வரும். போன வருஷம் வந்தது, ரொம்ப அழகான வருஷம் அது. ஹரே கிருஷ்ணா. சரி, இங்க என்ன சொல்றாரு? தவறியர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்ட நான் திவ்யமாக இருப்பதால நானே உத்தம புருஷன் உத்தமனாக என்பதாலும் உலகிலும் வேதாந்தங்களையும் நானே அந்த புருஷோத்தரமாக கொண்டாடப்படுகிறேன். இந்த வேதங்களே பகவானுடைய தானே இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் நம்ம படிக்கணும், நமக்கு நேரம் இல்லை. ரொம்ப அழகாக தேவர்கள்லாம் பகவான்கிட்ட வழிபாடு பண்றாங்க. இதை பத்தி நம்ம படிக்கணும். இது ஸ்டோரி இருக்கு, ரொம்ப அற்புதமான ஸ்டோரி. இப்ப நமக்கு நேரம் இல்லை, அதனால 2வது அத்தியாயத்துக்கு 2வது லெவலுக்கு வாங்க. வரும்போது இதை பத்திலாம் ரொம்ப அழகா படிக்கலாம். இப்ப இங்க இருக்கிற எல்லா தெய்வங்களையும் பாருங்க, அது அவ்வளவு சாராம்சமா படிக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இப்ப தாயார் பாருங்க, தாயார்கிட்டையும் பகவான் ஈஸ்வரர் எவ்வளவு அழகா நமக்கு உபதேசம் பண்றார். பத்ம புராணத்துல இந்த ஒரு அத்தியாயத்துக்கும் உபதேசம் கொடுக்குறாரு. ரொம்ப அற்புதமா இருக்கும். இதெல்லாம் படிக்கணும். இதெல்லாம் 2வது லெவலுக்கு வந்தாதான் நீங்க படிக்க முடியும். ஏன்னா முதல் லெவல்ல நம்மளால அவ்வளவு கொடுக்க முடியாது, டைம் இல்லை நமக்கு. டைம் போயிடுச்சு இல்லைங்களா? இந்த தேவர்கள் யாரு, இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, தெய்வங்கள்லாம் யாரு, இவங்க எல்லாம் என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்றது 2வது லெவல் வாங்க, ரொம்ப அற்புதமா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 19வது பதம் மாதாஜி. हरे कृष्ण. यो मामेव असम्मूढो जानाति पुरुषोत्तमं सर्वं विद्भजति मां सर्वभावेन भारत. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் என்னை பரமபுருஷன் பகவானாக ஐயமின்றி அறிகிறானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆவான். எனவே பரதன் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். பகவான் தான் ஆதி அந்தம், பரமபுருஷ பகவான் அவர் இல்லைங்களா? எல்லா ஜீவராசி இதயத்துக்குள்ளும் இருக்கிறார். எல்லா ஜீவராசி இதயத்துக்குள்ளும் பரமாத்மா ரூபத்துல அவர் இருக்கிறார். எல்லாரும் அவர் தான் வழி நடத்துறார். இந்த விஞ்ஞானத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா பகவானுக்கிட்ட நம்ம முழுமையாக ஈடுபடுவோம். முழுமையாக பகவானுக்கு பரமபதம் மூலியமா ரொம்ப அழகாக ஈடுபடுவோம். கடைசி பதம் இது. ஹரே கிருஷ்ணா. 20வது பதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இத குய்யதம் சாஸ்திரம் इत उक्तं मया नक इदं बुधात्व बुद्धिमान् स्यात् कृतकृत्यक्ष च भारत. हरे कृष्ण.
ஹரே கிருஷ்ணா. அதாவது வேத சாஸ்திரங்கள் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. இப்ப இதுவரைக்கும் கொடுத்ததெல்லாம் எப்படிப்பட்ட ரகசியம் பாருங்க. 10வது அத்தியாயத்திலயா வீதி யோகத்தை கொடுக்குறாரு பகவான். 9ஆவதுல ராஜ வித்யா ராஜ குவியம் கொடுத்தாரு. அதெல்லாம் என்ன ஞானம், இந்த ஞானத்தை கொடுக்குறாரு பாருங்க. மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. பாவமற்றவனே, தற்பொழுது என்னால் இதை வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனது முயற்சிகள் பக்குவம் அடையும். இந்த 15 அத்தியாயத்தோட சாராம்சம் என்ன? பகவத்கீதையில ரொம்ப அழகாக இந்த ஞான யோகத்துல பக்தியை கலந்த ஞானத்தை கொடுக்கிறாரு, செயலையும் கொடுக்கிறார், கர்ம யோகத்தையும் கொடுக்கிறார், ராஜயோகத்தையும் கொடுக்கிறார். ராஜயோகம் சொல்றது பகவானுடைய யோகம் தான். பகவானுகிட்ட நாம சரணாகதி அடைஞ்சும் போதும் கண்டிப்பாக நம்ம ராஜயோகம் தான். ராஜயோகம் சொல்றது பகவானுடைய வைகுந்தம் தான். நம்ம இங்க சொகுசா வாழறதுக்காக இல்ல, வைகுந்தம் போறதுக்காக தான். இதெல்லாம் ரொம்ப தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் நம்ம என்னென்ன படிச்சோம் ஒரு சின்ன விளக்கம் பார்ப்போமா? மற்றற்ற சரணடைதல் பகவான் மூலம் 1ல இருந்து 5வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். அது என்னென்னு பார்த்தோமா? அதாவது வீடா விடுதியா, இது நம்ம இருக்கிறது பௌதிக உலகம் இல்லையா, தற்காலிகமானது. ஆன்மீகம் தான் நம்மளோட சொந்த வீடு. இதை புரிந்து கொள்பவன் வேதங்களை கற்றான் இல்லைங்களா? 6ல இருந்து 11 ஜட உலகில் இன்ப அதாவது ஜட உலகிலிருந்து ஆன்மீக உலகத்துக்கு செல்லுதல் ரொம்ப அழகா படிச்சோம். அதுல ஆன்மீக உலகின் பண்புகள் என்ன, பௌதிக உலகின் பண்புகள் என்ன, பகவானுக்கு தாமே எழுந்த தொடர்பை நம்ம புதுப்பிக்கிறார். ரொம்ப அழகா நம்ம படிச்சோம். 12ல இருந்து 15 இந்த உலகின் நமது பராமரிப்பாக பகவான் கிருஷ்ணர் நிலை உணர்தல், அதாவது உடல் மனம் ஆத்மா, இதை பத்தி ரொம்ப அழகா. அவர்தான் பராமரிப்பாளர், நாம கிடையாது. நம்ம எண்ணம் தான் மாத்திரமே தவிர நம்ம இதுதான் ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அழகா. இதே மாதிரி வேதாந்தங்கள் மற்றும் வேதங்களின் சுருக்கம் பார்த்தோம், சாராம்சமா பார்த்தோம். 16ல இருந்து 20 பார்த்தோம். அதுல என்னது? வீழ்ச்சி அடையக்கூடியவர்கள், வீழ்ச்சி அடையாதவர்கள். வீழ்ச்சி அடையக்கூடியவர்களை நம்ம என்ன பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, தற்காலிகமாக அனுபவித்த இன்பம் அனுபவிக்கிறாங்க, எப்பொழுதும் பௌதீக உலகத்தையே சார்ந்து இருக்கிறாங்க. அது தவறக்கூடியவர்கள். தவறாதவர்கள் சொல்லும் போது எப்பொழுதுமே பகவான் கிருஷ்ணரையே சதா நேரம் நினைச்சிட்டே இருப்பாங்க, அவருடைய செயலாலே செஞ்சுட்டு இருப்பாங்க. எப்பொழுதும் ஆன்மீகளை விட்டு செல்வதே இல்லை. அவர்கள் தவறாதவர்கள் அப்படின்னு நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதராய கிருபசிந்தேவ பாவனீய வைஷ்ணவியோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. இல்ல டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு.